विदं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं तदा विश्वपदाधिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरों वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगजनरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं पञ्चमसहितं कृष्णचैतन्यदेवम् श्रीराधा कृष्णपादान् सकगणललिता श्रीविशाखान्विताश्च हे कृष्णकरुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्द राधाकान्द नमोऽस्तुते सप्तकान्दन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी विश्वभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये पाण्डितल्पदार्प्यस्य कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामी नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रसारिणी निर्विशेष शून्यवादी वासुकाति सदा जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी हरे हरे कृष्ण कृष्ण माता जी। प्रणाम माता जी। हरे कृष्ण जानकी रामन प्रभु जी प्रणाम। प्रियदर्शनी माता जी प्रणाम। नंदिनी माता जी प्रणाम। हरे कृष्ण पुष्पा माता जी ரொம்ப அழகா நம்ம ஆச்சாரியர்களுக்கு கிருஷ்ண பிரபு ஜி பிரणाम பிரபு ஜி அழகா நம்ம प्रणाम வந்து ஆஃபர் பண்ணியிருக்கோம். மங்களாச்சரண் நம்ம நல்லபடியா கிரந்தத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், நம்ம லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा शर्मिला माता जी प्रणाम्स। हरे कृष्णा शालिनी माता जी प्रणाम्स। हरे कृष्णा। ஓகே, நம்ம हरे இப்போ कृष्ण ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரணாம்ஸ். இப்போ நம்ம வந்து L3 செஷன்ல இருக்கோம். அதுல வந்து நம்ம வந்து உபதேசாமிர்தம் அதுதான் நம்ம பார்க்குறோம். உபதேசங்களே அமிர்தமான உபதேசங்கள் அப்படின்றது ரூப கோஸ்வாமி கொடுத்துருக்காங்க நமக்கு. நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பாக உபதேசங்கள் வேணும். ஏன் அப்படின்னா நம்ம இந்த உலகத்துல இருக்கோம், இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் ஜட உலகத்துல. எதனால அப்படின்னா அறியாமை தான் முக்கியமான காரணம். நமக்கு வந்து தெரியல எது உண்மை அப்படின்னு. நம்ம எல்லாம் மயக்கத்துல இருக்கோம். உண்மையெல்லாம் பொய்யணும், பொய்யெல்லாம் உண்மைன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இந்த சரீரம் வந்துட்டு பொய் தானே. பொய்னா என்ன? நிரந்தரம் இல்லாதது. ஆனா ஆத்மான்றது நித்தியமானது. ஆனா இந்த நாலேஜ் நம்ம கிட்ட இல்ல. அதனால நம்ம என்ன பண்ணிடுறோம், சரீரமே பிரதானம் அப்படின்னு நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துடுறோம். அது வந்து என்ன பண்ணிடுது, நம்மள இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில சம்சார சாகரத்தில் நம்மள கொண்டு வந்து விட்டுருது. அதனால என்ன ஆகுது, சிரமங்கள் படுறோம். நிறைய இந்த 3 ஃபோல்டு மிசரிஸ் பார்க்குறோமா, 3 கிளேஷங்கள். நம்மளாலே நமக்கு வரக்கூடிய துன்பங்கள், சரீரத்தால மனதால பிற உயிர்கள்னால வரக்கூடிய துன்பங்கள், இயற்கை சீற்றங்கள்னால வரக்கூடிய துன்பங்கள் அப்படின்னு பார்க்குறோம். இதுவும் இல்லாம பிறப்பு, இறப்பு, முதுமை நோய் இதுவுமே சிரமமான விஷயம்தான் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி சிரமத்தில் நம்ம இருக்கோம். அதுக்கு என்ன காரணம்னா அறியாமை தான் காரணம். அப்போ அந்த அறியாமையிலேருந்து நம்ம வெளியில வரணும். அதுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னா நாலேஜ், அறிவு வேணும். அந்த அறிவு எப்படி நம்மளுக்கு கிடைக்கும்னா இந்த மாதிரி பகவானோட உபதேசம், வைஷ்ணவர்களோட உபதேசம் இதெல்லாம் தான் நம்மளுக்கு வழிகாட்டும். விளக்கு மாதிரி, இருட்டில் இருக்கோமா, விளக்கு மாதிரி நமக்கு வந்து வெளிச்சத்தை காமிக்கும். நம்ம என்ன செய்யணும், நம்மளுக்கு என்ன நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கணும் எல்லாமே நமக்கு தெரியும். இப்போ நம்ம 2 லெவலில் அட்டன் பண்ணிட்டோம். பகவத்கீதை L1லேயும் L2லேயும் அட்டன் பண்ணிட்டோம். பகவானோட உபதேசமே நம்ம கேட்டுட்டோம். கிருஷ்ணாவோட உபதேசங்கள் உத்தம ஸ்லோகங்கள், அதில் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். கரெக்டுங்களா? ஃபஸ்ட்டு லெசன் என்னென்னா சரீரம் அல்ல ஆத்மா
அப்படின்றது தான். இப்ப நம்ம தியரிட்டிக்கலா கேட்டா தூங்கும்போது எழுப்பி கேட்டா கூட, "நீ யாரு?" அப்படின்னு கேட்டா, ஆத்ம ரிலேஷன்ல ஸ்பிரிச்சுவலா நம்ம சொல்ல முடியும். "நான் சரி நல்ல ஆத்மா" அப்படின்னு. ஆனா, அத உணர்ந்து நம்ம அந்த மாரி நம்ம வாழ்க்கையில நான் ஆத்மா அப்படின்ற ஒரு நிலையில நம்ம இருக்கோமா? கிருஷ்ணா தான் சுப்ரீம். அவங்களுக்கு பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கிறோமான்னா, கொஞ்சம் சேலஞ்சிங் தான். இல்லைங்களா? அதுதான் இந்த மாயையோட சக்தி அப்படின்றது. இந்த மாய உலகத்தோட சக்தி. ஸோ, அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நெறைய நெறைய கேட்கணும். ஓகே. ஏன்னா உறக்கம் இல்லையா அது? நம்ம அறியாமைன்றதே உறக்கம் தானே! நெறைய கேட்கணும். உபதேசங்கள்லாம் நெறைய கேட்கணும். பகவத்கீதை, பாகவதம் இந்த மாரி உபதேசாமிர்தம், அ உபதேசங்களே அமிர்தமானது. அதுக்கப்புறம் வந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன் சரிங்களா? பக்தி ரசாமிர்த சிந்து அப்படின்னு. பக்தி வந்து பெரும் கடல் மாரி சரிங்களா? கடல் தான். அதில எப்படி நம்ப லேர்ன் பண்றது அப்படின்றத பார்ப்போம். அப்புறம் ஈஷோபநிஷத் பகவானோட அருகாமையில நம்மள கொண்டு போற கிரந்தம் அப்படின்றத பார்க்குறோம். உபநிஷத்துல பகவானோட அருகாமையில நம்மள கொண்டு போகும். ஸோ இந்த மாரி நம்ம நெறைய கேட்கணும். அ அந்த மாரி கேட்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு புரிதல் ஏற்படும். அ இது சரி, இது தவறு அப்படின்னு தெரிஞ்சு, நம்ப ஓரளவுக்கு நம்மள பெர்ஃபெக்ஷனுக்கு கொண்டு வந்துரும். இப்பயே நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், நான்லாம் சரீரம் அல்ல, ஆத்மா அப்படின்றத நம்ம நெறைய தடவ படிச்சுட்டோம். சரீரம்ன்றது ட்ரெஸ் மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா, ஆத்மான்றது அப்படியே தான் இருக்கும். எப்பயும் மாற்றம் இல்லாதது அப்படின்றத படிக்கிறோம். அந்த ஆத்மா என்ன பண்ணணும்? பகவானுக்கு பக்தி பண்ணணும். யாரு பகவான்? கிருஷ்ணா. அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஆசையா அன்கண்டிஷனல் லவ் நம்ப குடுக்கணும். அன்பை வெளிப்படுத்தணும். அதுதான் பக்தி. ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த நிலைக்கு நம்மள என்ன பண்ணணும்? உயர்த்திக்கணும். அதுக்கு நம்மளுக்கு அவசியம் அ இந்த மாரி கிரந்தங்கள்லாம் நெறைய தெரிஞ்சுக்கணும். நெறைய வாசிக்கணும். அதுவும் பானபேட் பரம்பராலேருந்து நம்ம லேர்ன் பண்ணணும். அதுதான். சரிங்களா? உபதேசாமிர்தம் ஸ்லோகம் 4 நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட்டு ஸ்லோகத்தில வந்து தீரா அப்படின்றத நம்ம பார்ப்போம். புலன்கள் எல்லாத்தையும் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்றது, அது பேச்சு, அப்புறம் வந்து நம்மளோட மனம், அதுக்கப்புறம் வந்து நம்மளோட நாக்கு, அ உதரம் இதெல்லாம் எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்றது? ஏன் கண்ட்ரோல் பண்ணணும்? கண்ட்ரோல் பண்ணனால என்ன கிடைக்குது? இதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் 2வது ஸ்லோகத்தில என்னென்ன 6 விஷயங்கள் பக்தியில நம்மள முன்னேற விடாம தடுக்குது? அப்படின்ற விஷயங்கள பார்த்தோம். ஏன்னா களைகள ஃபர்ஸ்ட்டு நீக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு நிலத்தில பயிரிடுறோம் அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கிற அந்த தேவையில்லாத விஷயங்கள் நம்ம என்ன பண்ணணும்? அகற்றணும். ஸோ, அதனால பக்திக்கு நம்ம வந்துட்டு வரணும். அப்ப என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட்டு எதெல்லாம் நம்மள பக்தியில தடுக்குதோ, அந்த விஷயத்தலாம் நம்ம விலக்கணும். அதுக்கப்புறம் பக்திக்கு அனுகூலமான 6 விஷயங்கள் என்ன? அப்படின்றத பார்த்தோம். சரிங்களா? அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில அவசியம் நம்ம கடைப்பிடிக்கணும். இப்ப நம்ம ஸ்லோகம் 4 பார்க்குறோம். அதுல என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம். இந்த ஜட உலகத்திலேயே நம்மளுக்கு வந்து ஒரு உறவுல நல்லா நிலைச்சிருக்கணும் அப்படின்னா, ஆ இந்த 6 விஷயத்த நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். நமக்கே தெரியாம அத பண்ணிட்டு தான் இருக்கோம். சரிங்களா? அதே நம்ம என்ன பண்ணணும்னா, பக்தி மார்க்கத்தில நம்மள அ கொண்டு வர்றதுக்காக இந்த 6 விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். பார்க்கலாம் ஸ்லோகத்தில என்ன இருக்கு அப்படின்னு. உபதேசாமிர்தத்தோட அறிமுகம் அப்படின்றது ஸ்ரீல ரூப கோஸ்வாமி வழங்கிய பக்தர்களுக்கான மிக முக்கியமான வழிகாட்டுதல். உபதேசம். சரிங்களா? ரூப கோஸ்வாமி யாரு அப்படின்னா, மஞ்சரி அவங்க. ம். பகவான் கிருஷ்ணா இருக்காங்க. அவங்க கூட ராதாராணி அம்மா இருக்காங்க கோலோகத்தில. நம்மலாம் அங்க தான் போணும். நம்மளோட டெஸ்டினேஷன் அதுதான். நம்மளோட நித்தியமான வீடு அதுதான். சரிங்களா? அங்க போறோம் அப்படின்னா, அங்க யார் இருப்பா? அப்படின்னா, கிருஷ்ணாவும், ராதாராணி அம்மாவும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட தோழிகள்லாம், அப்புறம் கோபாஸ் தோழர்கள்லாம் இருப்பாங்க. அந்த பிரதானமா 8 தோழிகள் இருப்பாங்க. சரிங்களா? முக்கியமா 8 தோழிகள். லலிதா, விஷாக்கா அந்த மாரி இருப்பாங்க. அவங்கலாம் வந்து ராதாராணி அம்மாவுக்கு என்ன வேணும்? கிருஷ்ணாவுக்கு என்ன வேணும்? அப்படின்னு தெரிஞ்சு அழகா அவங்களோட சேவைகள பண்ணுவாங்க. அவங்களுக்கு கீழ இருக்கிறவங்க தான் மஞ்சரீசன்னு. அவங்கலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அ இப்ப வந்து ராதாராணி அம்மாவுக்கு என்ன வேணும் அப்படின்னு லலிதா சகிக்கு தெரியும் அப்படின்னா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க மஞ்சரீஸ் கிட்ட சொல்லி அத செய்ய சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த விஷயங்கள ராதாராணி அம்மாவுக்கும், கிருஷ்ணாவுக்கும் ஏற்பாடு பண்ணி குடுங்க அப்படின்னு. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? போயி அந்த என்ன பகவானுக்கும், ராதாராணி அம்மாவுக்கும் வேணுமோ, அத அவங்க தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ, அதனால ரொம்ப நெருக்கம் யாருக்கு? பகவானுக்கும், ராதாராணி அம்மாவுக்கும் அப்டின்னா, மஞ்சரிஸ் தான்.
சரிங்களா? தோழிகளுக்கு எல்லாமே தெரியும். பகவானுக்கும், ராதாராணி அம்மாவுக்கும் என்ன வேணும், எப்படி செய்யணுன்றதெல்லாம். ஆனா, அத யார் மூலியமா செய்றாங்கன்னா, மஞ்சரிஸ் மூலியமா அதெல்லாம் செய்வாங்க. அதனால ரொம்ப இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது வந்து மஞ்சரிஸ். அப்படிப்பட்ட மஞ்சரிஸ் தான் வந்துட்டு இந்த ரூப மஞ்சரி அந்த மாரிலாம் இருக்காங்க. லவங்க மஞ்சரி அந்த மாரிலாம். சரிங்களா? மஞ்சரிஸான்னா தோழிகளுக்கு அ கீ சேவைகள் செய்றவங்க. சரிங்களா? அவங்களோட கைடன்ஸ்ல. ஸோ இவங்க தான் மஞ்சரிஸ். அதுல உள்ளவங்க தான் என்ன பண்றாங்க அப்படின்னா, பகவான் வந்து நம்பலாம் என்ன பண்றோம்? எட்டர்னலா இந்த பொசிஷன் அவங்களுக்கு தான். பகவான் லோகத்துல அவங்க இந்த விஷயங்கள்லாம் அவசியம் பகவானுக்கு செய்வாங்க. சரிங்களா? இப்பயும் நடந்துட்டுருக்கு. பகவான் என்ன பண்ணாங்கன்னா, அனுப்புவாங்க அவங்களலாம் இங்க கீழ. ஜட உலகத்துக்கு. எதுக்காக அப்படின்னா, நம்மலாம் பக்தினா என்னன்னு தெரியாம அறியாமையில இருக்கோமா? அ இது இது ஜட உலகமே பிரதானம், ட்ரெயின் ஜர்னியே பிரதானம் அப்படின்ட்டு ட்ரெயின் ஜர்னியே கன்டினியூஸா பண்ணிட்டுருக்கோம். பல ஜென்மமா. அ ஏறுறது, இறங்குறது, ஏறுறது, இறங்குறது. அதுவும் கஷ்டங்களோட அலைச்சல், தேவையில்லாத அலைச்சல் நெறையா. இப்படி பண்ணிட்டுருக்கோம். என்னன்னா, அறியாமையில கிருஷ்ணாவ மறந்துட்டு. நம்மளோட உண்மையான வீடு என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஒரு பெரிய கிங் இருக்காங்க. அவங்களோட குழந்தை இருக்கு. பிரின்ஸோ, பிரின்சஸோ சரிங்களா? இளவரசனோ, இளவரசியோ இருக்காங்க. அவங்க வந்து மிஸ் ஆயிடுறாங்க. சரிங்களா? தொலைஞ்சிடுறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? ரொம்ப கஷ்டப்படுவாங்க வாழ்க்கையில, இல்லையா? அப்ப அவங்களுக்கு ஒரு நாள் தெரிய வருது. அ நான் அவங்க வந்து கிங்கோட பிள்ளைங்க அப்படின்னு. அப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கும்? இல்ல பரவால்ல நான் இங்கேயே கஷ்டப்பட்டுக்கிறேன் அப்படின்னு இருப்பாங்களா? இல்ல. என்ன பண்ணுவாங்க? கட கட கடகடன்னு அவங்க போயி அந்த கிங்க பார்த்து, அவங்க அப்பாவ பார்த்து அவங்களோட இணைஞ்சுப்பாங்க. இல்லையா? அது மாரி தான் நம்மளும் இந்த பர்த், டெத், லைஃப் சைக்கிள்ல ரொம்ப சிரமப்பட்டுட்டுருக்கோம். சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட இடம் எது? பகவானோட லோகம். அங்க பகவானுக்கு அழகா சேவை பண்ணணும். ஒரு கஷ்டம் கிடையாது. ஹேப்பியா இருக்க வேண்டிய இடம். சரிங்களா? அப்புலன்ஸ் எவ்வளோ இருக்கும்? வைகுண்ட கோலோகத்துல. இல்லைங்களா? தாகம் கிடையாது, பசி கிடையாது. அதுக்கப்புறம் வந்துட்டு கஷ்டங்கள் எதுவும் கிடையாது. எப்பயும் பிரகாசமா இருக்கும். எந்த அனர்த்தங்களும் கிடையாது. உண்மையான அன்பு. அப்படிப்பட்ட இடத்துக்கு தான் நம்ம போணும். அப்ப நம்ப அதெல்லாம் தெரியாம என்ன பண்றோம், இந்த ஜட உலகத்துல சிரமப்பட்டுட்டு இருக்கோமா? அப்ப என்ன பண்ணுவாங்க பகவான்னா, சிரமப்பட்டுட்டே இருங்க, எனக்கு என்ன வந்துச்சுன்னு விட்டுருவாங்களா பகவான் நம்மள? கிடையாது. மஞ்சரிஸ் அனுப்புவாங்க. போங்க, போய் அவங்களுக்கு சொல்லி கூட்டிட்டு வாங்க அப்படின்னு. அப்படி வந்து நமக்கு சொல்றது தான் இந்த உபதேசங்கள்லாம். வாழ்ந்தும் காமிப்பாங்க. சரிங்களா? சொல்றது மட்டும் இல்ல. இப்படிதான் பக்தி பண்ணணும், இப்படிதான் வாழணும் அப்படின்றத வைஷ்ணவர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்மளுக்கு வாழ்ந்தும் காமிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு வாழ்ந்து சொல்லிக் கொடுத்து நம்மள வந்து வழிநடத்துறது தான் இந்த கோஸ்வாமிகள், ஆச்சாரியர்கள்லாம் வராங்க பரம்பரையில. சரிங்களா? ரொம்ப உன்னதமான பரம்பரை. எந்த ஒரு ஃபேக்கும் இருக்காது. சரிங்களா? நம்மலாம் பகவான் இந்த அளவுக்கு இந்த பரம்பரையில கொண்டு வந்து இணைச்சிருக்கிறதே வந்து பெரிய அனுகிரகம். ஏதோ தப்பான ஒரு பரம்பரையில நம்ம போகல. மேன்மேட் விஷயத்துலலாம். நம்ம வந்து அ உண்மையான வழிகாட்டுதல்ல பரம்பரையில நம்மலாம் இருக்கோம். அப்ப அந்த மாரி வர மஞ்சரி தான் ரூப மஞ்சரின்றவங்க தான் இங்க யாருன்னா ரூப கோஸ்வாமியா வராங்க. சரிங்களா? இவங்களோட வாழ்க்கை வரலாறுலாம் நீங்க படிக்கணும் அப்டின்னா, பக்தி சதாச்சார்ன்னு ஒரு கிளாஸ் இருக்கு. அதுல நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா, வாழ்க்கை வரலாறுலாம் படிக்கலாம். சரிங்களா? அப்ப வந்து ரூப கோஸ்வாமி வந்து நமக்காக குடுத்த வழிகாட்டுதல். என்ன வழிகாட்டுதல்? பகவான எப்படி அடையணும்? அப்படின்றது நம்மளுக்கு அறியாமலேருந்து எப்படி வெளியில வரணும்? பொய்யெல்லாம் நிஜம் நம்பிட்டு இருக்கியே! அப்படி இருக்காத. நீ எப்பயும் பகவானோட சேவகன். அதுவும் என்னது? ஆனந்தமா பக்தி பண்ற சேவகன். அப்படின்றது நமக்கு வழிகாட்டுறாங்க. பக்தர்களுக்கு இடையிலான உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை விளக்குகிறது. இந்த இந்த ஸ்லோகத்துல நம்ம பக்தர்களுக்குள்ள இப்ப நம்ம ஒரு ஃபேமிலியா இருக்கோம்னா, ஒருத்தவங்களுக்கு எப்படி நடந்துக்கணும்? எப்படி அந்த உறவ வந்து நிலைச்சு கொண்டு போகணும்? இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். இல்லைங்களா? ஸோ அந்த வகையில இப்பலாம் நம்ம எல்லாரும் என்னன்னா, எட்டர்னல் ஃபேமிலில இருக்கோம். நம்மலாம் ஏதோ சும்மா ஒரு கிளாஸ் அட்டெண்ட் பண்ணிட்டு போறோம். அப்படி இல்ல. எப்பயுமே பகவான் நித்திய சேவகன் நம்ம எல்லாருமே, ஆத்மா. அப்ப அந்த உறவ நம்ம என்ன பண்ணணும்? பலப்படுத்தணும். நல்லா பலப்படுத்தி நம்ம வந்து எப்பயும் இணைஞ்சிருக்கணும். பக்தி பண்ணணும். சரிங்களா? எதுக்கு? இந்த உலகத்துல பிறப்பு சூஷைலருந்து வெளியில போய் ஆனந்தமா பகவானுக்கு பக்தி பண்றதுக்கு. அப்ப அந்த உறவ நம்ம என்ன பண்ணணும்? நல்லா பலப்படுத்திக்கணும். ஃபேமிலிலலாம் பண்றோம். எவ்வளோ சிரமப்பட்டு. ஆனா, பக்தியில ரொம்ப அழகா அத கொண்டு வரணும். இதயத்தில் உறங்கிக் கிடக்கும் கிருஷ்ண உணர்வை விழிப்படைய செய்யும் 6 செயல்பாடுகள். நம்ம இதயத்துல ஏற்கனவே கிருஷ்ண உணர்வு இருக்கு. ஆனா, அது எப்படி இருக்குன்னா, உறங்கியிருக்கு. உறக்கத்துல இருக்கு. சரிங்களா? அத வந்து நம்ம என்ன பண்ணணும்? தட்டி எழுப்பணும். தட்டி எழுப்பணும்னா என்ன வேணும்? உறக்கத்துக்கு என்ன வேணும்? அதுலேருந்து விழிப்புணர்வு வர்றதுக்கு? சத்தம். அந்த உபதேசங்கள் தான் நம்ம இப்ப கேட்டுட்டுருக்கோம். சரிங்களா?
அதனால இதயத்தில் உறங்கி கிடக்கும் கிருஷ்ண உணர்வை விழிப்படைய செய்யும் 6 செயல்பாடுகள் அப்படின்னு பார்க்குறோம். ஆன்மீக முன்னேற்றத்திற்கு பக்தர்களின் சங்கம் இன்றியமையாதது. நம்ம யாராவது தனியா நான் பக்தி பண்ணிக்கிறேன் அப்படின்னு நம்மளால முடியுமானா முடியாது. ஏன்னா நம்ம சோல்ன்றது நம்மளுக்கு தெரியாது. யாரு கிருஷ்ணான்னு அதாவது சுப்ரீம் பர்சனல் காட் தெரியாது. நம்ம இந்த சத்சங்கலாம் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாரையும் சமமா பார்ப்போம். கரெக்ட்டா? தேவர்கள் எல்லாம் ஒண்ணு. அதுல கிருஷ்ணாவும் ஒண்ணு. அப்படின்னு தான் நம்மளோட எண்ணம் இருந்தது. இல்லைங்களா? ஆனா இந்த உலகத்த இயக்கி அத வந்து நல்லபடியா யாரு உருவாக்கி இயக்கி பாதுகாக்கிறாங்க? யார் வந்து எல்லாத்துக்கும் சர்வ காரண காரணம்? இதெல்லாம் நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும்ல. என்ன பண்ணா அவங்கள நம்ம அடைய முடியும்? அந்த பாதை தெரியணும். இல்லைங்களா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஆன்மீக முன்னேற்றத்துக்கு யார் நம்மளுக்கு துணையா இருப்பாங்க அப்படின்னா, பக்தர்கள் தான். கிரந்தங்கள அழகா வாசிச்சு, அதோட அர்த்தத்த அப்படியே நமக்கு சொல்லிக் குடுப்பாங்க, பரம்பரையில. சரிங்களா? அப்பதான் நம்மளால என்ன பண்ண முடியும்? பகவான சரியான முறையில பக்தி பண்ணி நம்ம அடைய முடியும். ஸோ அந்த வகையில ஆன்மீக முன்னேற்றத்திற்கு பக்தர்களின் சங்கம் இன்றியமையாதது. மோட்டிவேஷன். ம். நம்மள வந்து மாயா சக்தியிலேருந்து பாதுகாக்கிறது பக்தர்கள் அசோசியேஷன் தான். அதனால தான் பகவான் வந்து அவங்களுக்கு சேவை செய்யறத விட, பக்தர்களுக்கு சேவை செய்றவங்கள ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பகவானே யாருன்னு காட்டிக் குடுத்து, அவங்கள எப்படி அடையறதுன்ற மார்க்கம் நம்மளுக்கு யாரு சொல்லித் தரா? பரம்பரையில வர ஆச்சாரியர்கள், பக்தர்கள் தான். இல்லைங்களா? ஸோ அதனால தான் பகவானுக்கு அ அவங்களுக்கு யாராவது சேவை பண்ணா ஹாப்பியா இருப்பாங்க. ஆனா, அவங்க பக்தர்களுக்கு தொண்டு செய்றவங்கள ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நம்ம பரம்பரையில எப்பயுமே தாசானு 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 தாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்ன அர்த்தம்? அடியார்க்கு அடியவன். அடியார்க்கு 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 அடியவன் அப்படின்ற ஒரு நிலையில நம்ம எப்பயும் இருக்கணும். இதுல இன்னொன்னு நமக்கு என்ன வந்துரும் அப்படின்னா, இந்த ஃபால்ஸ் ஈகோ நம்மள விட்டு போயிடும். நான் தான் எல்லாம். அப்படின்னு நம்மலாம் நினைக்கிறோம் இல்லையா? அ எல்லாத்துக்கும் நம்மளே ஒரு காரணமா வச்சுக்கிட்டு, நான், எனது அந்த ஃபால்ஸ் ஈகோ நம்மள விட்டு போயிடும். ஹம்பிள்னஸ் நம்மகிட்ட வரும். சரிங்களா? ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்தர்களோட சங்கத்துல அழகா நம்ம இணைஞ்சு, பக்தர்களுக்கு தொண்டு செய்யணும், பகவானுக்கு தொண்டு செய்யணும். அதையும் ஹம்பிளா செய்யணும். சரிங்களா? அதுதான் நம்ப தெரிஞ்சுக்கணும். சமஸ்கிருத ஸ்லோகம் NOIல 4 புஷ்பமாதாஜி வாசிக்கிறீங்களா? வேற யாரும் வாசிக்கிறீங்களா? ம். ததாதி ஓகே மாதாஜி. ஹரே பிரக்ஞாதி கிருஷ்ணா. வாசிக்கிறீங்களா? ததா ஓகே. ததாதி பிருதக்ருதாதி துஹ்யமாத்யாதி பிருக்ஷதி புங்கே போஜயதே சைவ சத்விதம் பிரீதி லட்சணம். அது ஹரே டிரான்ஸ்லேஷன் கிருஷ்ணா. சொல்றீங்களா மாதாஜி? ததாதி ததாதி ததாதின்னா தானம் கொடுக்கிறது மாதாஜி. ம். பிரதி குக்னாதின்னா பதிலுக்கு தானம் இருக்கு. ம். அதாவது நான் தானம் கொடுக்கிறேன்னா நீங்க ம். கொடுக்கிற தானத்தை நான் ஏத்துக்கிறேன்னா ஆ. குஹ்யம் குஹ்யம்னா ரகசியங்கள். ம். ஆக்யாதி விவரித்தல். எனக்கு ம். தெரிஞ்ச ரகசியங்களை சொல்றது. ம். பிருக்ஷதி அப்போ நீங்க கேக்குறீங்க, நான் சொல்றேன். ம். பிருக்ஷதினா வினவுதல். ம். புங்கே புங்கேனா சாப்பிடுறது, உண்ணுதல். போஜயதே உணவு அளித்தல். ம். நீங்க கொடுக்கிற பிரசாதத்தை நான் உண்றேன். நான் ம். உங்களுக்கு ஒரு சமயத்துல உணவு பிரசாதம் அளிக்கணும். ம். கூட ம். ஏவ நிச்சயம் ஏவன நிச்சயமாக ஷட்விதம் 6 வகையான பிரீதி அன்பின் லட்சணம். லட்சணம் ம். அதாவது லட்சணங்கள். அதாவது வெகுமதிகளை தானமாக கொடுக்கிறது, ம். தானம் அளிக்கப்பட்டால் வெகுமதிகளை ஏற்றுக்கொள்வது, அப்புறம் மனதை நம்பிக்கையோடு ஒருவரிடம் வெளிப்படுத்துவது. அதாவது நம்பிக்கையா உங்க மேல் நம்பிக்கை இருந்தாதான் நான் ரகசியத்தை சொல்ல முடியும் இல்லையா? ம். ம். வெளிப்படுத்துதல். நம்பிக்கையோடு நீங்க விசாரிக்கணும் என்கிட்ட. ம். பிரசாதம் ஏற்று நீங்க கொடுக்கிற பிரசாதத்தை நான் ஏத்துக்கிறேனோ, நான் பிரசாதம் கொடுத்தேன். நீங்க அதை ம். ஏற்றுக்கிறது. பிரசாதம் அளித்தல். பிரசாதம் ஏற்று பிரசாதம் அளித்தல். ஆக ம். இப்படி 6 வகையான லட்சணங்கள் தான், அதாவது பக்தர்களுக்கு இடையே பகிர்ந்து கொள்ளக்கூடிய லட்சணங்கள், ஹரிவா. அம்சங்கள் அப்படின்னு சொல்றது. ஹரே பக்தர்கள் தான் இது மாதிரி நம்ம இந்த 6 பிரின்சிபிள்ஸ வந்து ஃபாலோ பண்ணணும். ம். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே பிரணாம் கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ம். ஸோ அழகா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரூப கோஸ்வாமி நமக்கு இந்த 6 விஷயமும் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வந்து நம்ப மத்தவங்களுக்கு குடுக்கணும், அன்பளிப்பு. அதே மாரி மத்தவங்க குடுக்கறது நம்ப அழகா எடுத்துக்கணும். சரிங்களா? அதே மாரி ரகசியத்த வந்து நம்ம பகிரணும். பிரசாதம் ஏற்றுக்கணும். அப்புறம் இந்த 6 விஷயமான விஷயங்களையும் நம்ம பண்ணணும். அப்படி
இப்போ ஒருத்தவங்க ஒரு பிஸ்னஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பிஸ்னஸ் ஒரு மெட்டீரியல் விஷயத்துக்கு நம்ம வருவோம். சரிங்களா? இந்த ஜட உலக விஷயத்துக்கே வருவோம். ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க. அவங்க பிஸ்னஸ் வந்து நல்லா இன்னும் நல்லா முன்னேற்றம் அடையணும். நல்லா ஃப்ளரிஷ்டா அவங்க வந்து இன்னும் அந்த பிஸ்னஸ்ல அவங்க இன்னும் நல்லா செழிப்பா இருக்கணும் அப்டின்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்டின்னா, அவங்க அவங்களோட ஃபீல்டுலயே யாரு நல்லா அ முன்னேற்றத்தோட இருக்காங்களோ அவங்கள கூப்பிடுவாங்க. சரிங்களா? கூப்ட்டு அவங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு விருந்து வைப்பாங்க. சரிங்களா? அப்ப அந்த விருந்துல இவங்க வந்து அவங்களுக்கு உணவு அப்படின்றத ஆர்டர் பண்ணாங்க. ஹோட்டல்லயோ இல்ல வீட்லயோ விருந்து. சரிங்களா? அப்ப பிரசாதம் அதாவது சாப்பாடு குடுக்கறது. அதாவது 2 பேர் சேர்ந்து உட்காந்து பிரசாதம் சாப்பாடு எடுத்துப்பாங்க. மெட்டீரியல் விஷயத்துல. அப்ப பேசும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மனசுல உள்ள விஷயங்கள பகிர்ந்துப்பாங்க. இவங்க கேட்பாங்க, "நீங்க எப்படிலாம் வந்து உங்களோட பிசினஸ வளர்த்தீங்க? என்ன பண்ணா இந்த மாரி நல்லா ஃப்ளரிஷ்டா வர முடியும்?" அப்படின்னு கேட்பாங்க. நல்ல அந்த கான்ஃபிடென்ஷியல் விஷயங்கள்லாம் கேட்பாங்க, ரகசியத்தலாம். அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அழகா 2 பேர் சேர்ந்து சாப்பிட்டு சொல்லுவாங்க. "இத இத பண்ணா இப்படி இப்படி பண்ணலாம். உங்களுக்கு இந்த இந்த சேலஞ்சஸ் இருக்கா? இத இத சரி பண்ணா வந்துரும்." அப்படின்றத அவங்களும் சொல்லுவாங்க. அப்ப மனதின் ரகசியங்கள பகிர்ந்துப்பாங்க, அந்த பிசினஸ் விஷயங்கள்ல. அதுக்கப்புறம் ஷேர் பண்ணிப்பாங்க இல்லையா? இவங்க ஏதாவது கிஃப்ட் குடுப்பாங்க. அவங்களுக்கு அவங்க ஏதாவது கிஃப்ட் குடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி என்ன ஆகுது அப்டின்னா, ஒரு ஜட உலக விஷயத்திலேயே ஒரு உறவு நல்லா பலப்படணும். அப்டின்னா, இந்த 6 விஷயத்த வந்துட்டு எந்த ஒரு ஜட உலக வாசியும் வந்து ஃபாலோ பண்றது. ஒரு ஸ்மூத்தா ஒரு ஹெல்தி ரிலேஷன்ஷிப் மெயின்டெயின் பண்றதுக்காக கண்டிப்பா பண்ணுவாங்க. இல்லைங்களா? அ அப்ப என்னாகும்? 2 பேருக்கும் ஒரு நல்ல ஒரு உறவு இருக்கும். அ பிசினஸ்ல வந்துட்டு 2 பேரும் சப்போர்ட்டிவா இருந்துப்பாங்க. நல்லபடியா முன்னேற்றம் அடைவாங்க. ஸோ இது நம்ம வந்துட்டு என்ன பண்றோம்னா, என்னெல்லாம் நம்மளுக்கு இருக்கோ இந்த ஜட உலகத்துல, அது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல கொண்டு வரணும். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறது. இல்லைங்களா? இப்ப நமக்கு தெரியுது பக்தி பண்ணணும் அப்டின்ட்டு. அப்ப நம்ம பக்தியில நல்லா முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, இந்த 6 விஷயத்தையும் செய்யணும். டிவோட்டீஸோட அசோசியேஷன்ல இருக்கணும். சரிங்களா? நம்மள விட நல்லா பக்தி பண்றவங்க, சரிங்களா? அவங்களோட நம்ம வந்துட்டு நல்லபடியா உறவ பலப்படுத்தணும். எப்படி பலப்படுத்துறது? அவங்கள வீட்டுக்கு கூப்பிடணும், சத்சங் வைக்கணும், அவங்களுக்கு பிரசாதம் குடுக்கணும். அந்த பிரசாதம் குடுத்து, அதுக்கப்புறம் அந்த சத்சங்ல அவங்களோட உபதேசங்கள், அந்த லெக்சர்ஸ்லாம் கேட்கணும். அவங்கள பேச சொல்லணும். அவங்க பேசும்போது அந்த லெக்சர்ஸ்லாம் கேட்கணும். நம்மளுக்கு என்னென்ன சிரமங்கள் இருக்கு பக்தியில முன்னேற்றம் அடையறதுக்கு, அதெல்லாம் அவங்க கிட்ட கேட்கணும். சரிங்களா? நல்லா கேட்டோம் அப்டின்னா, அவங்களும் என்ன பண்ணுவாங்க, நீங்க பக்தியில இப்படிலாம் எனக்கு வந்து சாண்டிங் சரியாவே பண்ண முடியல அப்டின்னா, அவங்க கைட் பண்ணுவாங்க. நீங்க இந்த மாரி பண்ணுங்க. ஜபா டாக்ன்லாம் இருக்கு. சரிங்களா? நாமத்தோட மகிமைகள சொல்லிக் குடுப்பாங்க. என்ன பண்ணா நாமத்த இன்னும் நல்லா சாண்ட் பண்ண முடியும். இதெல்லாம் சொல்லிக் குடுப்பாங்க. ஸோ இந்த மாரி காலையில எழுந்திரிக்க முடியல 4:30 மணிக்கு அப்டின்னா என்ன பண்ணுவாங்க, அதுக்கேத்த மாரி நம்மளுக்கு கைடன்ஸ் குடுப்பாங்க. சாயந்தரம் சீக்கிரமா தூங்குங்க, நைட்டு சீக்கிரமா உணவு எடுத்துக்கோங்க. காலையில ஆரத்தி பார்க்கறதுன்றது ரொம்ப விசேஷம். பகவான் வந்து நம்மள பார்க்கணும். காலையில நம்ப வந்து ஆரத்தி பண்ணும்போது, நம்ப ஏதோ பகவான பார்க்குறோம்னு நெனைக்கிறோம். ஆனா, பகவான் அந்த பிரம்ம முகூர்த்தத்துல யாரெல்லாம் முன்னாடி நிக்கிறாங்களோ அவங்கலாம் பார்க்குறாங்க. அவங்க என்ன கேட்டாலும் பகவான் அத குடுப்பாங்க. சரிங்களா? பக்தி மார்க்கத்துல. ஸோ, அதனால பகவான் நம்மள பார்க்கணும். அந்த ஒரு உறவு. அதெல்லாம் வந்து என்னன்னா, எடுத்து சொல்லுவாங்க நமக்கு. அப்ப நமக்கு ஒரு உத்வேகம் வரும். சரி, ஓகே. மங்கள ஆரத்தி அட்டெண்ட் பண்ணணும். சாண்டிங் நல்லா பண்ணணும். எல்லாமே நம்ம அது மாரி வேற வேற சிரமங்கள்லாம் இருக்கும் இல்லையா? அதெல்லாமும் கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. அதுபடி தன்னை உயர்த்திப்பாங்க. அதுக்கப்புறம் போகும்போது அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் எல்லாம் குடுப்பாங்க. சரிங்களா? அன்பளிப்பு அந்த மாரி. அன்பளிப்புன்னா என்னன்னா, பக்தி மார்க்கமா. அந்த மாரி வந்து குடுக்கறது. இன்னும் சொல்லப்போனா நம்ம இப்ப எங்கேயாவது ஒரு தாமுக்குலாம் போயிட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பூரி போனாங்க, ரத யாத்திராவுக்கு. போன டிவோட்டீஸ்லாம் என்ன பண்ணாங்க அப்டின்னா, வரும்போது பூரியிலேருந்து காஜா வாங்கிட்டு வந்தாங்க. சரிங்களா? அதான் அங்க பிரசாதம். திருப்பதி போனா லட்டு வாங்கிட்டு வர மாரி. அது மாரி ஒவ்வொரு தாமுக்கு போகும்போது, அங்க என்னெல்லாம் பிரசாதம் இருக்கோ, அதெல்லாம் கொண்டு வந்து ஒவ்வொருத்தவங்களும் பகிர்ந்துக்கிறது. நம்மளும் மத்தவங்களுக்கு குடுக்கணும். இப்ப நம்ம வந்துட்டு விருந்தாவன் போறோம்னா, யமுனா தீர்த்தம். அத கொண்டு வந்து இப்ப பிரயாக் போறோம் அப்டின்னா, பிரயாகோட தீர்த்தம். அது மாரி காசி போறோம் அப்டின்னா, அது மாரி ஒரு ஒரு இடத்துக்கு அந்த தீர்த்தத்த கொண்டு வந்து குடுத்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணணும் அப்டின்னா, நம்மளுக்குள்ளார அந்த தானம், அன்பளிப்பு அதெல்லாம் வந்து பகிர்ந்துக்கிறது. சரிங்களா? புக்ஸ் ஒருத்தவங்களுக்கு புக்ஸ் வந்துட்டு ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி. ஸோ இந்த மாரி 6 விஷயங்களும் நம்ப டிவோட்டீஸோட அசோசியேஷன்ல ரொம்ப நல்லபடியா நம்ம கொண்டு வரணும் அப்டின்றது. இப்டி இருந்தா, அது என்னன்னா ஒரு அனர்த்தங்கள் இல்லாம, ஒரு வெளிப்படையான, ஒரு தூய்மையான அன்போட இந்த 6 விஷயத்தையும் நம்ம பண்ணோம் அப்டின்னா, சரிங்களா? நம்மளால அந்த அசோசியேஷன் எப்டி இருக்கும்னா, ரொம்ப பலமா இருக்கும். சரிங்களா? ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணும். பாசிட்டிவா போகும்.
அப்ப 6 வகையான அன்பின் அறிகுறிகள் இதுதான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? எந்த இடத்துலயும் பொறாமையோ, போட்டியோ இருக்கக்கூடாது. ஏன்னா, மெட்டீரியல் வாழ்க்கையில தான் அந்த போட்டி, பொறாமைலாம் வரும். இப்ப நம்ம முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம். மெட்டீரியல் பீப்பிள் 2 பேர் கலந்துக்கிறாங்க. அவங்க 2 பேரும் சேர்ந்து பண்றாங்க பிசினஸ்ன்னு. அது வந்து 100% சாத்தியம்லாம் கிடையாது. ஏன்னா, எப்பயுமே ரொம்ப ஃப்ளரிஷ்டா இருக்கிறவங்க தன்னோட ரகசியத்த சீக்கிரம் யார்ட்டயும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா, அவங்களுக்கு போட்டி அதிகமாயிடும். இல்லையா? ஆனா, இந்த ஆன்மீகத்த பொறுத்தவரைக்கும் அப்படி கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மத்தவங்களுக்கு சொல்றோமோ, அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கும் நல்லது, மத்தவங்களுக்கும் நல்லது. அதனால எந்த ஆங்சைட்டியும் இல்லாம நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட நம்ம வந்து இந்த 6 விஷயங்களையும் நல்லபடியா பகிர்ந்துக்கணும். நம்மளும் முன்னேற்றம் அடையணும். நம்மள சுத்தி உள்ளவங்களையும் நல்லபடியா முன்னேற்றணும். அதே மாரி சேர்ந்து பக்தி பண்ணணும். சரிங்களா? ஸோ இதுதான். அப்ப மொழிபெயர்ப்பு நம்ம பார்க்குறோம். பரிசுகளை தானமாக வழங்குதல், அவற்றை ஏற்றுக்கொள்ளுதல். இப்ப நம்ம பார்த்தது தான் இங்க மறுபடியும் நம்ம பார்க்குறோம். டிரான்ஸ்லேஷன். சரிங்களா? தனது மனதில் உள்ள ரகசியங்களை நம்பிக்கையுடன் வெளிப்படுத்துதல். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிலவங்க கிட்ட நம்ம போவோம், சொல்லுவோம். பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, டப்புன்னு சொல்லிடுவோம். நமக்கு ஏதாவது ஒரு சிரமம் இருக்கு அப்படின்னா. அது என்ன பண்ணிடுவாங்க, பக்குவம் இல்லாத டிவோட்டீஸ்ல வந்துட்டு 3 வகை இருக்காங்க. சரிங்களா? சிலவங்க வந்துட்டு நல்ல சாத்வீகமா இருப்பாங்க. சுத்த சத்துவம்னா சாத்வீகத்துல இருப்பாங்க. அவங்கலாம் நம்ம வந்து நல்லபடியா பார்த்தாலே தெரியும். ரொம்ப செயின்ட்லியா, அனர்த்தங்கள்லாம் ரொம்ப இல்லாம, அ அந்த டிவோட்டி குவாலிஃபிகேஷனோட இருப்பாங்க. சரிங்களா? சிலவங்க வந்து ராஜச இதுல இருப்பாங்க. டிவோட்டீஸ் ராஜச குணத்துல. எல்லாத்தையும் அடையணும், சீக்கிரமா பக்தியில ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்னு. சிலவங்க தாமச குணத்திலயும் டிவோட்டீஸ் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாரி நம்ம அதையுமே ஐடென்டிஃபை பண்ணணும். ஆக்சுவலா இந்த ஸ்லோகம் வந்து அ மெட்டீரியலாவும், ஸ்பிரிச்சுவலாவும் நம்ம எப்படி எல்லார்ட்டயும் பிஹேவ் பண்ணணும்? எப்படி நம்ப யார அவாய்ட் பண்ணணும்? யாருகிட்ட நம்ம வந்துட்டு நம்மளோட சத்சங்கம் நல்லா வச்சுக்கணும்? இத வந்து ரொம்ப ரியலைசேஷன் தர ஸ்லோகம். சரிங்களா? அதுதான். எப்பயுமே நம்ம நெனைப்போம், இந்த மாரி விஷயங்கள்லாம் ஏதோ இது மாரி பயன்படாது நமக்கு. அப்படின்ற மாரி பொதுவா ஆன்மீகத்தில அப்படிதானே, எதுக்கு இதெல்லாம் போய் அட்டெண்ட் பண்றீங்க? அப்படின்ற மாரி தான். ஆனா, இதெல்லாம் படிக்கும்போது நம்ம மெட்டீரியல் லைஃப்லயுமே எப்படி இருக்கணும்? யார்ட்ட எப்படி நடந்துக்கணும்? எப்படி பேசணும்? ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தில அதான் பார்த்தோம். எப்படி பேச்ச கண்ட்ரோல் பண்றது? எப்படி வந்துட்டு நம்ம வந்து நாக்க கண்ட்ரோல் பண்றது? இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? கோபத்த, அதுக்கப்புறம் வந்துட்டு அ கோ இது எண்ண ஓட்டத்தெல்லாம். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு மெட்டீரியலாவும் நல்லபடியா நம்மள பாதுகாப்பா வச்சுக்கும். ஸ்பிரிச்சுவலாவும் நம்மள பாதுகாப்பா வச்சுக்கணும். அதனால ரொம்ப இம்பார்ட்டன்ட்டான ரகசியங்கள் இதெல்லாம். நம்மளுக்கு அட்வைஸு. சரிங்களா? ஸோ அந்த வகையில நம்ம போயிட்டு ஒரு யார்ட்டயாவது ஒரு விஷயத்த நம்ம ஷேர் பண்றோம் அப்டின்னா, ஃபர்ஸ்ட்டு யோசிக்கணும். இவங்ககிட்ட சொன்னா, இது வந்து கரெக்ட்டா அவங்க வந்து நம்மள ப்ராப்பரா கைட் பண்ணுவாங்களா? இல்ல அத அட்வான்டேஜா எடுத்துட்டு எல்லார்ட்டயும் போய் சொல்லிடுவாங்களா? அந்த அளவுல நம்ம வந்து யோசிச்சு நம்ம பண்ணணும். சரிங்களா? ஏன்னா, எல்லாருமே இன்னும் வந்து ஒரு பெர்ஃபெக்ட் டிவோட்டீஸ்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து பிரயத்தனம் தான் பண்றோம். சரிங்களா? ஆ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம முன்னேற்றம் அடையறதுக்கான பிரயத்தனங்கள் தான். ஸோ அந்த வகையில நம்ம வந்து டிவோட்டீஸ் அசோசியேஷன் எப்படின்னா, நம்ம கரெக்ட்டா யாரையும் அவாய்ட் பண்ணக்கூடாது. யாரையும் அபராதம் பண்ணிடக்கூடாது. ஆனா, எவ்வளோ பேசணும்? யாருகிட்ட பேசினா நம்மளுக்கு பாதுகாப்பு, கைடன்ஸ் கிடைக்கும்? அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அவசியம். சரிங்களா? யாரையும் குறை சொல்றது கிடையாது. குறையும் சொல்லக்கூடாது. எல்லாருமே பக்தி ஏன்னா பகவான் சொல்லியிருக்காங்க, ஆரம்பத்தில கொஞ்சம் கொஞ்சம் சிரமங்கள் இருந்தாலும் பக்தியில ஸ்திரமா இருந்தாங்கன்னா, அவங்க கண்டிப்பா வந்து சாதுதான் அப்படின்றத சொன்னாங்க. கொஞ்ச காலத்துல அந்த பக்தி அவங்கள நல்வழிப்படுத்திரும் அப்படின்னு. ஸோ அதனால அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அவங்களுக்கு. அவ்வளோதான். சரிங்களா? ஸோ அதனால அ டிவோட்டீஸ் அசோசியேஷன்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பயுமே பொறுமையோட கையாளணும். எல்லார்கிட்டயும் நம்ம வந்து அ அன்பா, அ அதே மாரி ஹம்பிளா சரிங்களா? தவறு பண்ணிட்டாங்கன்னா, திருப்பி ரிவெஞ்ச் பண்ணாம. அவங்க கிட்ட எப்படி இருக்கணும்னா, நம்ப அ அடக்கத்தோட இருந்தோம் அப்படின்னா, கொஞ்ச நாள்ல அந்த விஷயம் அவங்களுக்கு வந்து தெரிய வரும். ஓ! இப்படிதான் இருக்கணும்னு. ஸோ அந்த வகையில வருவாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஏன்னா டிவோட்டீஸ் அசோசியேஷன் இருக்கும்போது நெறைய சேலஞ்சஸ் வரும். அதுவுமே இருக்கும். ஆனா நம்ம ஒவ்வொரு இடத்துலயும் என்னன்னா, குறைகள பார்க்கக்கூடாது, நிறைகள பார்க்கணும். குட்டி நாட்டின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, நான் சரி, நீ தப்பு. அப்படின்ற ஒரு எண்ணம் எப்பயுமே வந்துரும். அது இயல்பு. ஏன்னா நம்ம ஜட உலகத்துல தானே இருக்கோம். ஆனா, அது மாரி ஒரு விஷயத்த நம்ப அ ஃபாலோ பண்ணக்கூடாது. எப்பயுமே என்கிட்ட என்ன தப்பு இருக்கு? அத நான் சரி பண்ணிக்கணும். ஆப்போசிட் சைட்ல என்ன அவங்ககிட்ட நல்லது இருக்கு? அத நம்ப எடுத்துக்கணும். இதுதான் நம்மளுக்கு அவசியம் வேணும் பக்தியிலயும். சரிங்களா? ஏன்னா, பக்தர்களுக்கு அபராதம் பண்ணிட்டோம்னா பகவானுக்கு பொறுக்காது. சரிங்களா? நம்மள பக்தியிலேருந்து கீழ அப்படியே விழுந்துருவோம். அதனால தான் எப்பயுமே பக்தர்கள் கிட்ட நம்ம எப்பயுமே
அன்போட கேரிங்கா இருக்கணும். அவங்க எப்படி இருந்தாலும் நம்ம நிலையில கேரிங்கா இருக்கணும். அப்பதான் கிருஷ்ணாவுக்கு நம்மள ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? தானம் அளித்தல் மற்றும் பெறுதல். அன்பின் வெளிப்படையாக பக்தர்களுக்கு பரிசுகள் வழங்க வேண்டும் அப்படின்றத பார்க்குறோம். இப்ப பாகவதம் பத்ர பூர்ணிமா வருது. என்ன பண்ணணும் நம்மல்லாம்? நம்ம கிட்ட பாகவதம் ஃபர்ஸ்ட் இருக்கான்னு பார்க்கணும். நம்ம கிட்ட இருக்கா? சரி, ஓகே. அப்ப மத்தவங்களுக்கு வாங்கி குடுக்கணும். யாருக்கு வந்து இல்லையோ, அவங்களுக்கு வாங்கி குடுக்கணும். அது கொஞ்சம் விலை அதிகம். ஃபுல்லா இது பணம் நம்மளே குடுக்கலனாலும், அவங்களால இப்ப வாங்க முடியலன்னா, கொஞ்சம் கொஞ்சமா அவங்க பணம் குடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியாவது அவங்களுக்கு நம்ப சப்போர்ட்டிவா இருக்கணும். சிலவங்க ஆசைப்படுவாங்க, நம்ம வீட்ல பாகவதம் இருக்கணும் அப்படின்னு. ஆனா, அவங்ககிட்ட வாங்குறதுக்கு சிரமமா இருக்கும். அப்ப என்ன பண்ணணும்? அவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டிவா அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணிட்டு, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா அவங்களுக்கு சிரமம் இல்லாதப்ப பணம் குடுக்கும்போது நம்ம அத எடுத்துக்கலாம். இல்லையா? பாகர் புக்கே வாங்கி குடுக்கலாம். அது அவங்கவங்களோட அந்த மெட்டீரியல் ஆப்புலன்ஸ் வச்சு. சரிங்களா? சரி, பாகவதம் புக்கு அது கொஞ்சம் பெரிய விஷயம். அப்படின்னு நெனச்சோம் அப்படின்னா, பகவத்கீதை புக் வாங்கி தரணும். அது வந்து ₹300. அப்புறம் இந்த உபதேசாமிர்தம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இன்னும் கம்மியா தான் நமக்கு வரும். ஸோ அந்த மாரி புக்ஸ் எல்லாம் நம்ம அவசியம் வாங்கி தரணும். அதுக்கப்புறம் கண்டி மாலை வாங்கி தர்றது. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ம் அ கோபிச்சந்தன், சரிங்களா? இந்த மாரி நெறைய விஷயங்கள் இருக்கு பக்தில. நம்ம என்ன பண்ணணும் அப்டின்னா, அதெல்லாம் நம்ப இப்ப தாமுக்குலாம் போயிட்டு வந்தோம்னா, அந்த தீர்த்தங்கள்லாம் குடுக்கறது, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம பரிசுகள வழங்கணும். பிற பக்தர்கள் வழங்கும் அன்பான பரிசுகளை நன்றியுடன் ஏற்க வேண்டும். நான் தான் குடுப்பேன், நான்லாம் யார்ட்டயும் வாங்கிக்க மாட்டேன். அப்படின்னு இருக்கக்கூடாது. சரிங்களா? இப்போ ஒருத்தவங்க தாமுக்கு போயிட்டு வராங்க, பிரசாதம் குடுக்குறாங்கன்னா, ஜெகநாதர போய் நம்ம பார்க்க முடியலையே! ரத யாத்திரை அப்ப. அங்க போற அனுகிரகம் அந்த டிவோட்டிக்கு கிடைச்சிருக்கே! அவங்க நமக்கு நம்மளையும் ஞாபகம் வச்சு பிரசாதம் வாங்கிட்டு வந்திருக்காங்களே! அப்ப அது எவ்வளோ பெரிய விஷயம். அத எப்படி எடுத்துக்கணும்? நன்றியோட பரமானந்தமா எடுத்துக்கணும். சரிங்களா? அதனால டிவோட்டீஸ் கிட்ட இருந்து ஏதாவது நமக்கு விஷயங்கள் வந்துச்சுனாலும் அத நன்றியோட, சரிங்களா? அத நம்ம ஏத்துக்கணும். இது பக்தர்களுக்கிடையே நம்பிக்கையும், நெருக்கத்தையும் உருவாக்குகிறது. பிரபுபாதர் சொல்றாங்க, "குடுத்தல் மற்றும் வாங்குதல் கொள்கை சங்கத்தை விரிவுபடுத்துகிறது." கண்டிப்பா. சரிங்களா? இப்ப நெறைய பேர் நம்ம சத்சங்ல இருப்போம். இப்ப கோயில் நாமேஷ்த பிரபுஜி வந்துட்டு மேங்களூர் இஸ்கான் டெம்பிள் பிரசிடென்ட். சரிங்களா? இப்ப எல்லாராலயும் மாசம் ரூ. 500 இல்லன்னா ₹5000 குடுக்க முடியுமா? அப்படின்னா சிரமம். இல்லையா? ஆனா என்ன பண்ணணும், இருக்கிறவங்க நல்லபடியா என்ன பண்ணணும், கோயிலுக்குன்னு நம்ப குடுக்கணும். இப்ப நம்மகிட்ட இருக்கு, சிரமம் இல்ல, மாசம் ₹500 குடுக்கல சிரமம் இல்ல அப்படின்னா, நம்ம என்ன பண்ணணும், கோயிலுக்கு அவசியம் நம்ம குடுக்கணும். அது வந்து ஒரு அன்னதானத்திலயோ, இல்லன்னா பசுவ பராமரிக்கிறதுலயோ, இல்ல டெய்டீஸ்க்கு பூ வாங்குறதுலயோ, சரிங்களா? நம்மளோட ஒரு விஷயமா ஒரு நாளைக்கு 30 நாள் இல்லனாலும், மாசத்துல 1 நாளு. அது வந்து நம்மளோட கைங்கரியமா நம்மளுக்கு அது அமையும். இல்லைங்களா? ஸோ அதனால அ நம்ம என்ன பண்ணோம்னா, கொடுத்தல் மற்றும் வாங்குதல் கொள்கை சங்கத்தை விரிவுபடுத்துகிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? புஷ்ப மாதாஜிக்கு எதுவும் ஷேர் பண்ணணுமா? இந்த தானம் அளித்தல் மற்றும் பெறுதல் அதுல ஏதாவது சொல்லணுமா? மாதாஜி, புஷ்ப மாதாஜி, வேற யாருக்கும் எதுவும் சொல்லணுமா? உங்களுக்கு மனசுல தோன்றது ஏதாவது? வேண்டாமா? சரி, ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. அடுத்து வந்து ரகசியங்களை பகிர்தல் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதுல என்னன்னா, குக்யம் அப்படின்னா ரகசியம். ராஜவித்யா ராஜகுக்யம். 9த் சாப்டர் படிச்சோமா? ரகசியம் அப்படின்றது. பக்தர்களுக்கிடையே ஆன்மீக முன்னேற்றத்துக்கான நடைபெறும் ரகசிய உரையாடல்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நெறைய சேலஞ்சஸ் வரும் சிலவங்களுக்கெல்லாம். எல்லாருக்கும் தான். அப்ப அத எப்படி கையாளணும்? இப்ப பார்த்தீங்கன்னா, திரௌபதி அம்மாவுக்கு பெரிய சேலஞ்ச் வந்துச்சு. சரிங்களா? அதேமாரி அர்ஜுனனுக்கு போர் பண்ணும்போது, அவ்ளோ விஷயங்களையும் பகவானோட கைடன்ஸ்ல தான் அவங்க எல்லாத்தையும் பண்ணாங்க அப்படின்றத பார்க்குறோம். இல்லைங்களா? அதுமாரி ராமர் அவதாரத்திலயும் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு நெறைய சேலஞ்சஸ்லாம் வந்துச்சு. அப்ப என்ன பண்ணாங்க? வசிஷ்டரோட கைடன்ஸ்ல எல்லாத்தையும் அழகா பண்ணாங்கன்றத பார்க்குறோம். அம்பரீஷ் மகாராஜர் எல்லாருமே. அதனால பக்தர்களிடையே ஆன்மீக முன்னேற்றத்துக்காக நடைபெறும் ரகசிய உரையாடல்கள், அது மாரி நம்ம ஆன்மீகத்தில முன்னேற்றம் அடையணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு நெறைய ஆ கான்ஃபிடென்ஷியல் நாலேட்ஜ் நமக்கு வேணும். அத நம்ம என்ன பண்ணணும், மூத்த பக்தர்கள்கிட்டேருந்து கேட்டு நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? மூத்த பக்தர்களிடம் நமது ஆன்மீக சந்தேகங்களையும், மனதில் உள்ள போராட்டங்களையும் நம்பிக்கையுடன் பகிர்தல். இந்த இடத்துல ரொம்ப கவனமா என்ன பண்ணணும்னா, நம்ப நம்பிக்கையோட பகிர்ற மாரி அவங்க இருக்கிறாங்களான்னு பார்க்கணும் ஃபர்ஸ்ட்டு. நம்ம போய் ஒருத்தர் சொல்லிடுவோம். அவங்க அத எல்லார்ட்டயும் சொல்லிடுவாங்க. அப்படி உள்ளவங்ககிட்ட நம்ம பகிரக்கூடாது. சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும்னா, சீனியர் டிவோட்டீஸ்லயே நம்ம பகிர்ற அந்த
அந்த ஆன்மீகத்துல இருக்கிற அந்த போராட்டங்கள், அத வந்து அவங்க யார்ட்டயும் சொல்லாம, நமக்கு சரியான கைடன்ஸ் பார்த்து சந்தோஷப்படுறவங்களா இருக்கக்கூடாது. சரிங்களா? சரியான கைடன்ஸ்ல நம்மள கொண்டு போறவங்களா இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்னேன், பக்தர்கள்லயே வந்து 3 குணத்துல இருப்பாங்க ஆரம்ப நிலையில. சரிங்களா? பக்தி அவங்கள நிலைப்படுத்திரும், பக்தி மார்க்கத்துல. ஆனா, அதுவரைக்கும் சில பல தவறுகள் சில சில இடங்கள்ல நடக்குது அப்படின்னும்போது, நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். பக்தர்களிடமிருந்து பகவானின் ரகசியமான சேவைகள் பற்றி ஆர்வத்துடன் கேட்டறிதல். பகவான் என்னெல்லாம் பண்ணா ப்ளீஸ் பண்ணலாம்? கிருஷ்ணாவுக்கு என்னெல்லாம் பண்ணணும்? இப்போ நம்ம வந்துட்டு பூ தொடுக்கணும் அப்படின்னா, எல்லாருக்கும் தெரியாது. இல்லையா? அப்ப பகவானுக்கு எப்படிலாம் வந்து பூ தொடுக்கணும்னு நம்ம என்ன பண்ணணும்? அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது மாரி குக் பண்ணணும் பகவானுக்கு. எப்படிலாம் வந்துட்டு பிரசாதம் செய்யணும் அப்படின்னு போகா. சரிங்களா? இது மாரி எல்லாமே ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணணும். அப்படின்னும்போது. அப்புறம் ஒரு விஷயத்த வந்து நம்ம இப்போ போகா ஆஃபரிங் பண்றோம்னா, அதுக்கு என்ன மந்திரம்லாம் சொல்லணும்? அதுக்கு எப்படி நம்ம பியூரிஃபை பண்ணிக்கணும்? ஸோ இந்த மாரி விஷயங்கள்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆ பக்தர்களோட சங்கத்துல இருந்து ரகசிய சேவைகள நம்ம பண்ணணும். கிருஷ்ணாவுக்கு என்ன செஞ்சா பிடிக்கும்? அவங்கள எப்படி ப்ளீஸ் பண்ணலாம்? இதெல்லாம். அப்புறம் அனுபவம் வாய்ந்த பக்தர் விளக்குகிறார். அனுபவமற்ற பக்தர் அவரிடமிருந்து கற்கிறார். அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? இது முழுக்க எப்படின்னா, ஒரு சேஃப் ஜோன்ல பாசிட்டிவா நம்மள கையில அப்படியே நம்மள பிடிச்சு நம்மள பக்தியில உயர்த்துற அந்த மாரி டிவோட்டீஸ் கிட்ட நம்ம என்ன பண்ணணும் அவசியம் நம்ம கேட்டுக்கணும். இந்த உரையாடல்கள் இதயத்தை சுத்தப்படுத்தி பக்தியில் உறுதியை தருகிறது அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? இந்த மாரி உரையாடல் வந்து நம்ம இதயத்துல உள்ள அந்த அறியாமையெல்லாம் விலக்கி நம்ம என்ன பண்ணணும் பக்தியில ஸ்திரப்படுத்துதுன்றத பார்க்குறோம். ஹரே கிருஷ்ணா. புஷ்பம் மாதாஜிக்கு சொல்லணுமா? ஏதோ பாயிண்ட்ஸ் ஷேர் பண்ணணுமா? ரகசியங்களை பகிர்தல்ல? நான் இப்ப வாகிலிஷ் மாதாஜியோட தான் பேசிட்டு இருக்கேன். கிருஷ்ணர் எதுவும் எடுக்க சரி, முடியலையா? சரி, சரி, சரி. சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க. நான் ஆ, எங்கேயும் சரி. கவனிச்சு ஓகே ஹரே மேம். கிருஷ்ணன். அவங்களுக்கு இன்னும் என்டர் பண்ண முடியல. பாப்போம். ஓ! சரி, சரி, நான் சரி. திரும்ப அனுப்பிட்டேன். ஆ, ஓகே மாதாஜி, நீங்க என்ன பண்ணுங்க. ஆ சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்கும் ஏதாவது இதுல இது ச க ஏதாவது கேட்கணுமா? கொஸ்டின் கேட்கணுமா? நந்தினி மாதாஜி, ஜானகி ராமன் பிரபுஜி, பிரியதர்ஷினி மாதாஜி, ஷாலினி மாதாஜி, ஷர்மிளா மாதாஜி, ருக்மிணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேண்டாமா? மாதாஜி, ருக்மிணி மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. அவசியம். எதுவும் ஷேர் பண்ணலையா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. அதுக்கப்புறம் இப்ப ரகசியங்கள் எப்படி நம்ம பகிரணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? இப்ப பிரசாதம் வழங்குதல் மற்றும் ஏற்றல் அப்படின்றத பார்க்குறோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப ஹேப்பியா செய்யறது. சரிங்களா? பக்தர்களை நமது வீட்டிற்கு அழைத்து அன்புடன் பிரசாதம் வழங்க வேண்டும். அடிக்கடி நம்ம வீட்ல சத்சங் வைக்கணும். நம்ம வீடு வந்து எப்படி இருக்கணும்னா, கோயில் மாரி இருக்கணும். சரிங்களா? நெறைய டிவோட்டீஸ் வரணும். அவங்களுக்கெல்லாம் சேவா பண்ணணும். ஒரு கீர்த்தன், ஒரு பஜன், சரிங்களா? ஒரு லெக்சர், அப்புறம் எல்லாருக்கும் பிரசாதம் தர்றது. இதெல்லாம் நம்ம வீட்ல இது மாரி இல்லன்னா, அந்த வீடு வந்து என்னன்னா, பாம்போட இது மாரி பொந்து மாரியாம். சரிங்களா? அது வந்து அப்படிதான் கம்பேர் பண்றாங்க சாஸ்திரத்துல. யார் வீட்ல பக்தி மார்க்கமா இல்லையோ, அது வந்து பாம்பு பொந்துக்கு சமம். சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வீட எப்பயும் வரலட்சுமி நோம்பு மட்டும் தான் நான் 10 பேர் கூப்பிடுவேன். அதுக்கப்புறம் அடுத்து வரலட்சுமி நோம்புக்கு தான் அப்படின்னு கிடையாது. சரிங்களா? நம்ம வந்துட்டு அடிக்கடி பக்தர்கள நம்ம வீட்டுக்கு கூப்பிடணும். அந்த வைப்ரேஷன் சரிங்களா? நல்ல கீர்த்தன் பண்றது. அ சீனியர் டிவோட்டீஸ கூப்பிட்டு லெக்சர் குடுக்க சொல்றது. அதுக்கப்புறம் வந்துட்டு பிரசாதம் எல்லாருக்கும் வரவங்களுக்கெல்லாம் விநியோகம் பண்றது. இதெல்லாம் நம்ம அவசியம் பண்ணும்போது, அந்த வீட்ல இருக்கிற அந்த வைப்ஸ் இருக்கு இல்லையா? அது வந்து ரொம்ப நல்லபடியா இருக்கும். ஸோ அதனால எப் அ வாரத்துக்கு ஒரு தடவ இல்லன்னா 15 நாளைக்கு ஒரு தடவையாவது நம்மள சுத்தி உள்ள அந்த குழந்தைங்கள பெரியவங்கள கூப்பிடுறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் சின்ன சின்ன குழந்தைங்க நம்மள வீட்ட சுத்தி இருப்பாங்க இல்லையா? அவங்கள கூப்பிட்டு 1 ரவுண்ட் சாண்டிங் அவங்களையும் பண்ண வச்சு, நம்மளும் பண்ணி, அவங்களுக்கு கொஞ்சம் பிரசாதம் குடுக்கறது, கொஞ்சம் கிருஷ்ண கதை சொல்றது, சரிங்களா? அந்த மாரி விஷயங்கள நம்ம அவசியம் நம்ம பண்ணணும். இந்த மாரி குழந்தைங்கள்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது, பெரியவங்களையும் நம்ம அழகா கூப்ட்டுறலாம். சரிங்களா? அவங்களுக்கு அதேதான். ஆரம்ப நிலையில என்ன வேணும்? ஸ்டோரி தான் வேணும். சரிங்களா? அப்ப நெறைய ஸ்டோரீஸ்லாம் சொல்லி, அவங்களுக்கு பிரசாதம் ஆஃபர் பண்ணி, ரொம்ப ஆப்புலன்ட்டா பிரசாதம் குடுக்கலனாலும், ஒரு சுண்டல், சர்க்கரை பொங்கல் அந்த மாதிரியாவது நம்ம என்ன பண்ணணும்? அவங்களுக்கு குடுக்கணும். 1 ரவுண்ட் சாண்டிங் பண்ண வைக்கணும். ஸோ இந்த மாரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்டின்னா, சீனியர் டிவோட்டீஸ் நம்ம வீட்டுக்குலாம் வராங்களா? நம்மளுக்கும் பியூரிஃபிகேஷனா, அப்புறம் நம்மள கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் இல்லாதவங்களையும் நம்ம வீட்டுக்கு கூப்பிடுறோமா? அதனாலேயும் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சுக்கிருத்தி கிடைக்குதா? ஸோ அதனால ரொம்ப சிறந்த விஷயம் என்னன்னா, வீட்ல வந்து நம்ம பக்தர்கள கூப்பிடணும். அவங்களுக்கு இது இந்த லெக்சர்லாம் குடுத்து பிரசாதமும் விநியோகம் பண்ணணும். மற்ற பக்தர்கள் வழங்கும் பிரசாதத்தை பகவானின் கருணையாக நன்றியுடன் ஏற்க வேண்டும். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வராங்க அப்படின்னா, அவங்க குடுக்குற பிரசாதத்தை நம்ம நல்லபடியா நன்றியோட அப்படியே ஜெகநாதர் பிரசாதம்லாம் கையில கிடைச்சுன்னா, திருப்பதி லட்டுலாம் கிடைச்சுன்னா,
எங்கேயோ இருக்கிறோம் நம்மலாம் ஒரு சோல். பகவானோட அனுகிரகத்துல நம்ம கைக்கு திருப்பதி லட்டு வருது. அது மாரி ஜெகநாதரோட பிரசாதம் வருது. பிருந்தாவன்லேருந்து வருது, பத்ரிநாத்லேருந்து வருதுன்னா எவ்ளோ ஹாப்பினஸ் இருக்கணும். அந்த நம்மளையும் நெனச்சு பகவான் ஒரு டிவோட்டி மூலியமா குடுத்து அனுப்புறாங்கல்ல, அவங்கள நம்ம என்ன பண்ணணும்? ரொம்ப வேல்யூ பண்ணணும். சரிங்களா? ஹாப்பியா அத நம்ம வந்து ஸ்வீகரிச்சுக்கணும். ஸோ அந்த வகையில நன்றியோட ஏற்கணும். அது மாரி யார் வீட்டுக்கா நம்ம பிரசாதம் எடுத்துக்கிட்டோம்னாலும், ஹாப்பியா அத நம்ம ஹானர் பண்ணணும். ஏன்னா பிரசாதம்ன்றது அ எந்த மனநிலையில நம்ம எடுத்துக்கணும் அப்டின்னா, இந்த கோபாஸ்லாம் இருக்காங்கல்ல, அ பகவானோட அ அவங்கலாம் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் சேர்ந்து மாடு மேய்ப்பாங்க. அதுக்கப்புறம் அ மத்தியான நேரத்தில எல்லாரும் ஒருத்தவங்களுக்கு அ உக்கா சேர்ந்து உட்காந்து உணவு வந்து பரிமாறி ஷேர் பண்ணி சாப்பிட்டுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த பாவம் பகவானுக்கு ஆஃபர் பண்ண பிரசாதத்த டிவோட்டீஸோட நம்ம உட்காந்து எடுக்கும்போது, எவ்ளோ பெரிய குடுப்பின. அதுக்கு ஒரு ஸ்டோரி கூட இருக்கு. தேவர்கள்லாம் கூட அதுக்கு வந்து ரொம்ப ஆசைப்படுவாங்களாம். பகவானோட பிரசாதம் கிடைச்சிடாதா நமக்கு அப்படின்னு. நெறைய ஸ்டோரீஸ் இருக்கு பகவானோட பிரசாதத்துக்கு. அதுல தேவர்கள்லாம் உடனே என்ன பண்ணுவாங்களான்னா, உடனே பிரம்மா சொல்லுவாங்களாம் எல்லா தேவர்கள்கிட்டயும், நம்ம வந்து இன்னைக்கு எப்படியாவது பிரசாதம் வாங்கிடணும். அ கோபாஸ்லாம் பாரு எவ்வளோ அழகா தினம் பகவானோட அமர்ந்து சாப்பிடுறாங்க, என்ஜாய் பண்றாங்க. பகவானோட பிரசாதத்தலாம் எடுத்துக்கிறாங்க. நம்மளும் எடுத்துக்கணும். உடனே சரின்னு சொல்லிட்டு, இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், பகவான் வந்து அவ்வளோ ஈஸியா கோபாஸ்லாம் ரொம்ப எலிவேட்டட் டிவோட்டீஸ் இல்லைங்களா? விருந்தாவனவாசிகள் அவங்கலாம். பிரஜவாசிகள். தேவர்கள் வந்துட்டு அவ்வளோ ஈஸியா பகவானுக்கு குடுத்துருவாங்களா? குடுக்க மாட்டாங்க இல்லையா? சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சாங்க தேவர்கள்லாம். அப்ப வந்து பிரம்மா வந்து சொன்னாங்க, "நம்ம எல்லாரும் மீனா மாரி இந்த யமுனையில இருப்போம். எப்படியும் பகவானும் உங்களோட கோபாஸும் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுவாங்க. அப்ப அந்த பிரசாதத்த நம்ம எல்லாரும் எடுத்துக்கலாம்" அப்படின்னு பிளான். தேவர்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மீனா வந்து யமுனா ஆத்துல இருக்காங்க. சரிங்களா? அப்ப என்ன ஆகுது, பகவான் தான் ஆல் ப்ரிவைடிங் ஆச்சே. எல்லாரோட இதுலயும் பரமாத்மா இருக்காங்க. எல்லாரோட பிளானும், ட்ரிக்கும் தெரியுமா அவங்களுக்கு? உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இன்னைக்கு கோபாஸ் கிட்டலாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, "யாரும் போய் யமுனையில கை கழுவக்கூடாது. சரியா? எல்லாரும் பிரசாதம் சாப்பிடுறோம். நம்ம ட்ரெஸ்லயே தொடச்சுக்கிறோம்." அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். அதுக்கப்புறம் அன்னைக்கு யாரும் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணவே மாட்டாங்க யமுனையில. எல்லாரும் அவங்களோட ட்ரெஸ்ல அந்த இலை தழைகள்ல போய் ஹேண்ட் வாஷ் இது கைய வந்து தொடச்சுப்பாங்களாம். சரிங்களா? அப்புறம் தேவர்களுக்கு பிரசாதம் வந்து அன்னைக்கு கிடைக்காதாம். இதெல்லாம் வந்துட்டு பகவான் வந்து ஒதுக்குறாங்க அப்படிலாம் இல்ல. அந்த லீலை சரிங்களா? அப்ப பிரசாதத்தோட மகத்துவம் தேவர்களும் வந்து எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப அந்த பிரசாதம் நமக்கு அழகா நம்ம எங்கேயோ ஒரு மூலையில இருக்கோம். யார் மூலியமாவோ நமக்கு வருது. அப்ப நம்ம எவ்ளோ அழகா ஸ்வீகரிக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால அதுமாரி சரி தாம்லேருந்து வந்தா மட்டும் தானேன்னா இல்ல. நம்ம வீட்லயே ஆஃபர் பண்ணி சாப்பிடுறோம்ல, அந்த பிரசாதத்தையே கோபாஸோடலாம் ஏன்னா அது பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டோமா, இப்ப பகவான் அத வந்து எடுத்துக்கிட்டது. இல்லையா? அவங்க ஸ்வீகரிச்சது. ஸோ அத வந்து நம்ம கோபாஸ்லாம் எப்படி அத வந்து அனுபவிச்சு எடுத்துக்கிட்டாங்களோ, அது மாரி நம்மளும் என்ன பண்ணணும், நித்தியப்படி பகவானுக்கு பிரசாதம் ஆஃபர் பண்ணிட்டு, அத நம்ம ஹேப்பியா வந்து எடுத்துக்கணும். சரிங்களா? நிஜமாலுமே இத நான் ரொம்ப பிளெஸ்ட்டா ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா, நம்மலாம் போய் அங்க கோபாஸ் கூடலாம் உட்காந்து சாப்பிட்டோமான்னு தெரியாது. ஆனா, இப்ப பரம்பரையோட அனுகிரகத்துல பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு, அந்த ஃபுட்ட நம்ம என்ன பண்றோம்? ரெமினன்ஸ நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப கோபாஸ மனசுல வச்சுட்டு, பகவான் எப்படிலாம் அவங்களோட இருந்தாங்கன்றத மனசுல வச்சுட்டு, நம்மளும் என்ன பண்ணணும்? ஹேப்பியா அத ஒரு தடவையும் பிரசாதம் இருக்கும்போது நம்ம அந்த ஃபீல கொண்டு வரணும். சரிங்களா? அதுதான். பிரசாத பரிமாற்றம் இதயத்தை சுத்தப்படுத்தி பக்தர்களுக்கிடையே ஆன்மீக நெருக்கத்தை வளர்க்கிறது. கண்டிப்பா. இல்லைங்களா? என்ன எப்பயுமே பார்த்தீங்கன்னா, மெட்டீரியல் விஷயத்துல என்னன்னா, நம்ம வீட்ல ஒண்ணு செய்வோம். செஞ்ச உடனே நம்மளுக்கு ஞாபகம் வரும் பக்கத்து வீட்ல இருக்கிறவங்கள. உடனே அவங்க வீட்டுக்கு ஒரு டப்பால போட்டு குடுத்து அனுப்புவோம். இல்லையா? அவங்களுக்கு புடிச்சது ஏதாவது செஞ்சுட்டோம் அப்படின்னா. அது மாரி அவங்க வீட்ல ஏதாவது செய்வாங்க. உடனே ஒரு பாக்ஸ்ல போட்டு நம்மளுக்கு குடுத்து அனுப்பிச்சுருவாங்க. நம்மளுக்கு பிடிச்ச விஷயம் அவங்களுக்கு ஞாபகம் வரும். ஸோ இதெல்லாம் ஒரு உறவ வந்து வளப்படுத்துறதுக்கான ஒரு விஷயமா நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் இல்லையா? ஸோ அந்த வகையில பிரசாதத்த நல்லபடியா பரிமாறிக்கணும். பிரசாதத்துக்கு இன்னும் உயர்வு. சரிங்களா? அப்ப பரிமாற்றம் இதயத்த என்ன படுத்தும்னா, தூய்மைப்படுத்தும். பிரசாதம் வந்து நம்ம கான்ஷியஸ்னஸ பியூரிஃபை பண்ணும் அப்படின்னு. சரிங்களா? எப்பயுமே பகவானோட நாமம், பகவானோட பிரசாதம் எல்லாமே என்னன்னா உயர்ந்தது. சரிங்களா? மகானுக்கும் அதுக்கும் வித்தியாசமே கிடையாது. அதுதான். அ அதனால பகவான் நாமமும் உயர்ந்தது. பகவானோட பிரசாதமும் உயர்ந்தது. பகவான் சம்மந்தப்பட்டது எல்லாமே உயர்ந்தது. சரிங்களா? பக்தர்கள் எல்லாருமே. ஸோ அதனால என்ன ஆகும் அப்டின்னா, பியூரிஃபை பண்ணும் நம்மள. ஜட உலக அனர்த்தங்கள்லேருந்து, இந்த அறியாமையிலேருந்து நம்மள பியூரிஃபை பண்ணும். பக்தர்களிடையே ஆன்மீக நெருக்கத்தையும் வளர்க்கும்ன்றத பார்க்குறோம். இது வெறும் உணவு பரிமாற்றம் அல்ல. நம்ம இந்த ஜட உலக விஷயங்கள்ல அப்படியே உணவு பரிமாறிக்கிறோம்ல, அது மாரி கிடையாது இது. கிருஷ்ண உணர்வை வளர்க்கும் ஒரு தெய்வீக செயல். கிருஷ்ண உணர்வ நமக்குள்ளார அழகா வளர்க்கறதுக்கான ஒரு செயலா நம்ப பார்க்குறோம்.
சரிங்களா? இப்ப இஸ்கான் அமைப்பின் நோக்கம் என்ன? அப்டின்னா, இந்த அளவு இப்ப வந்து இஸ்கான் அ கிருஷ்ண பக்தி அமைப்பு இந்த அளவு நல்லா வளர்ந்திருக்கு. இந்த அளவு நோக்கமும் என்ன அப்டின்னு பார்த்தோம்னா, இந்த 6 வகையான அன்பின் பரிமாற்றங்கள் உலகமெங்கும் பரப்ப சில பிரபுபாதரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த 6 விஷயம். நீங்க எங்க நம்ம ஒரு சத்சங் போறோம்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம எல்லாரும் ஆன்லைன்ல பண்ணிட்டுருக்கோம். இப்ப நம்ம பக்கத்துல இருக்கிற இஸ்கான் டெம்பிள் போறோம்னு வச்சுக்கோங்களேன். காலையில போவோம். நல்லா சாண்டிங் பண்ணுவோம். பகவான டிவோட்டீஸோட அசோசியேஷன்ல இருப்போம். அவங்க வீட்ல நெறைய நம்ம ஷேர் பண்ணுவோம். இல்லைங்களா? அ ஏதாவது புக்ஸ்லாம் கூட நம்ம வந்து பரிமாறிப்போம். அதே மாரி நம்ம வந்து பிரசாதம் எல்லாரும் நம்ம எடுத்துப்போம். நம்மளும் வந்து டொனேஷனும் குடுப்போம். இல்லையா? ஸோ இந்த மாதிரி நெறைய விஷயங்கள் நம்ம வந்துட்டு ஒரு ஹெல்தி ரிலேஷன்ஷிப். இதுல வந்து அனுத்தவங்களும் இருக்காது. நீயா நானா பாரு அப்படின்னு இருக்காது. சரிங்களா? எல்லாருமே சேர்ந்து ஹேப்பியா பண்ற ஒரு இடம். அப்போ இஸ்கான்லேருந்து இந்த 6 வகையான அன்பின் பரிமாற்றங்களை உலகமெங்கும் வந்து பிரபுபாத பாருங்க. நம்ம எத்தனையோ படிக்கிறோம். பகவத்கீதை படிக்கிறோம், பாகவதம் படிக்கிறோம். உபதேசாமிர்தம் படிச்சுட்டு இருக்கிறோம். பிரபுபாதா என்ன பண்ணியிருக்காங்க? அத அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. கரெக்ட்டா? அதுதான் நம்மளும் பண்ணணும். இஸ்கான வந்து உருவாக்கி, இந்த 6 விஷயத்த அதில இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அதனால தான் இப்ப என்ன ஆகுது, நல்லபடியா பகவானோட அனுகிரகத்தில ஃப்ளரிஷா எல்லா இடத்துலயும். எந்த பேதமும் இல்ல. இந்த கண்ட்ரில உள்ளவங்க தான் வரணும், அவங்க வரக்கூடாது. அப்படிலாம் எதுவும் கிடையாது. இவங்க தான் பக்தி பண்ணணும். எல்லாருக்கும் கொண்டு போய் குடுத்தாங்க. எல்லா கண்ட்ரிலயும் இஸ்கான் டெம்பிள் இருக்கு. எல்லாரும் இப்ப அதில வந்து நல்லபடியா பக்தி பண்றாங்கன்றத நம்ம பார்க்குறோம். அப்புறம் புத்தகங்கள் விநியோகித்தல் மற்றும் மக்கள் அவற்றை ஆர்வத்துடன் பெறுதல். அப்படின்றதையும் பார்க்குறோம். சரிங்களா? புக் டிஸ்ட்ரிபியூஷன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஏன்னா, புக் அப்படின்றது வந்து ஏதோ சும்மா ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இதுக்கும் ஒரு ஸ்டோரி ஒண்ணு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ஆ அ ஒருத்தவங்க வந்து ஒரு ட்ரெயின்ல போயிட்டு இருந்தாங்களாம். சரிங்களா? அவங்ககிட்ட வந்து கம்பல் பண்ணி பகவத்கீதை புக்க வந்து டிவோட்டீஸ் குடுத்துட்டாங்க. சரிங்களா? அதாவது என்னன்னா, ஒரு கல்ச்சர், ஒரு ட்ரெடிஷன் என்னன்னா, அ புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும். யாரு? பிரம்மச்சாரிகள்லாம் டெம்பிள்ல இருக்காங்கல்ல, அவங்கலாம் காலையில இந்த பாகவதம் கிளாஸ்லாம் முடிஞ்சு பிரசாதம் எடுத்துக்கிட்டாங்கன்னா, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் புக்ஸ் குடுப்பாங்க. அத போய் அவங்க எல்லாருக்கும் குடுக்கணும். சரிங்களா? அ அது அது வந்து வ அத விக்கணும். அது அது வந்து ரொம்ப மஸ்ட் அது. ஸோ அந்த மாரி செய்யும்போது என்னன்னா, போய் குடுக்குறாங்க. ஒருத்தவங்க வாங்கவே மாட்டேன்னாங்க. அவங்களுக்கு கம்பல்சரி நீங்க காசு கூட குடுக்க வேணாம். நீங்க பகவத்கீதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி குடுத்துட்டு வந்துடுறாங்க. சரிங்களா? அப்புறம் அவங்க வீட்டுக்கு போறாங்க. அத கொண்டு போய் டஸ்ட்பின்ல போட்டுர்றாங்க. பகவத்கீதைய. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அதாவது அவங்க ஸ்டடி ரூம் ம். ஸ்டடி ரூம் இப்பவும் வந்து திருவிழா காலங்கள்ல நம்ம இஸ்கான் பிரம்மச்சாரிகள், பிரபுஜேஸ் நெறைய பேரு புக்ஸ் வச்சுக்கிட்டு இருப்பாங்க மாதாஜி. ஆமா. பகவத்கீதை புக்கு, இந்த புக்கு, எல்லா புக், கிருஷ்ணா புக் எல்லாம் கை சின்ன சின்ன புக்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப பண்ணி ஆமா, குடுப்பாங்க. காட்டுவாங்க. பார்க்காம போயிருவாங்க எல்லாரும். இது ஆமா. ஒரு தொண்டு. இந்த புக் ஆமா. டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ஆமா. அப்புறம் சண்டே அ, சண்டே வந்து அ, எல்லாரையும் இன்வைட் பண்ணுவாங்க. இன்வைட் பண்ணி ஆமா. சண்டே ஃபீஸ்ட்ன்னு நடக்கும். அங்க ஆமா. பிரசாதம், அது அன்பு பரிமாற்றம்ங்கிறது இந்த இஸ்கான் அமைப்பினுடைய அமைப்பு. நோக்கம். கண்டிப்பா, அது கண்டிப்பா இப்ப மாதாஜி. நம்ம வந்து கௌடியத்துல செய்றோம். அ, அது இஸ்கான் வந்து இந்த அளவுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்குன்னா, இந்த ஆமா. இதுதான். இந்த அன்பு புக் டிஸ்ட்ரிபியூஷன். பரிமாற்றத்தினால தான். புக் டிஸ்ட்ரிபியூஷன், அப்புறம் போய் பிரசாதம் அவங்க சொல்றது, எல்லாருக்கும் எடுத்து சொல்றது, பிரசாதம் வழங்குறது. வழங்குறது. இப்பவும் எந்த இஸ்கானுக்கு போனாலும் மாதாஜி, முதல்ல ஆமா. வந்து இந்த சாண்டிங் பண்ணா சேர் போடுறாங்க மாதாஜி. சென்னையிலலாம் அப்படிதான். அ, அங்கே வந்து மாலையே குடுத்துடுறாங்க. அ, சேன் பண்ண சொல்றாங்க மாதாஜி. அ. அதான் சேன் பண்ணணும். நம்மளுக்கே வந்துரும் அந்த வந்துரும். சூழ்நிலையில. கண்டிப்பா. பிரசாதம் எல்லாருக்கும் எல்லா நேரமும் பிரசாதம் குடுப்பாங்க. ஆ குடுத்துருவோம். சரி. ஹரே அதனால ம். இது யாரோ ஒரு பக்தர் கூட சொல்லியிருக்காரு. இந்த பிரசாதத்துக்காகவே போவாராம் ஆமா. இஸ்கானுக்கு. ஆமா. இதுதான் அப்படிதான் நெறைய பேர் பிரசாதம். வந்தவங்களே மத்தாச்சு. இஸ்கான்ல வந்து நெறைய பேர் டிவோட்டி ஆனதுக்கு மெயின் ரீசனும் அதாவது ஒன் ஆஃப் த மெயின் ரீசன் பிரசாதம்ன்னுவாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே போனா பிரசாதம் கிடைக்கும். நம்ம ஹரே சமைக்க வேண்டியதில்ல. அப்படி ஆமா. போறவங்களும் உண்டு. பட் அந்த ஒரு டேஸ்ட் வந்துட்டா, அப்புறம் ஆமா. அவங்களா ஆட்டோமேட்டிக்கா ஆமா. போயிருவாங்க. பிரசாதம் அவங்கள மயக்கிடும். அப்புறம் அவங்க வந்து கிருஷ்ண உணர்வுல மயங்கிடுவாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். அவங்களுக்கு இருக்குல்ல, கிருஷ்ண உணர்வு ஏற்கனவே இருக்குல்ல. இருக்கு. அது ஆமா.
ஆனா இந்த சூழ்நிலை வேண்டியது இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஆமா. கண்டிப்பா மாதாஜி. நெறைய நம்ம கிளாஸஸ் கேட்கறதுனாலயும், பிரசாதம் எடுத்துக்கிறதுனாலயும் தான், சாண்டிங் பண்ணனால தான் நம்மளுக்கு அந்த விழிப்புணர்வு வரும். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி. சொல்லுங்க பிரபுஜி. ம். பிரபுபாதாவே ஆ. ஒரு தடவை வந்து கோயில் உள்ள போகும்போது சில பேர்லாம் பசியால ஆ. கஷ்டப்பட்டு இருந்தது, ம். வசதி இல்லாத இருந்தவங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இந்த பிரசாத சிஸ்டத்தை கொண்டு வந்ததா ஆமா. கருத்து பண்ணேன். ஆமா, அதாவது ஆமா. அது கண்டிப்பா. பிறகு ஒரு ஆமா. கோயில்ல ஒரு லேடி, வசதி ம். இல்லாத லேடி டெய்லி வந்து சாப்பிட்டு போகுமா அது. ம். பிரபுபாதா வரும்போது அந்த அம்மா இருக்கக்கூடாதுன்னு இவங்க நினைக்கிறாங்க. ம். கரெக்டா அவர் கண்டுபிடிச்சு கூப்பிடுறாரு அந்த அம்மாவை, வர சொல்லுங்க. ம். அதே மாதிரி முன்ன கூட ஒரு கதை நீங்க சொன்னீங்க. ஒரு ஆமா. திருடன் திருடன் வந்து இங்க ம். மாட்டிக்கிட்டு ஆமா. வெளியே வந்துட்டான். ஆ. பிறகு ஜெயில் தண்டனை கொடுக்கும்போது நீ ஆ. அங்கேயே இரு, அங்க இரு போயிட்டு பரவால்ல. சேவை ஆமா. சேவை செய்யுங்க. அமரேந்திர பிரபு சொல்லியிருக்காங்க அது. ஆமா. "நீ அங்கேயே இரு. உனக்கு காலையில வந்துட்டு சீக்கிரம் எழுந்திரிக்கணும். அப்புறம் வந்து பச்சை தண்ணில குளிக்கணும், சாண்டிங் பண்ணணும். எல்லாம் இருக்கா? நீ இங்க வர வேண்டாம். நீ அங்கேயே இரு." ஆனா அவங்க அதுக்கப்புறம் பெரிய டிவோட்டி ஆனாங்க அப்படின்னு. ஹரிபோல். அமரேந்திர பிரபு ரொம்ப அழகா சொல்லுவாங்க. அத ஹியூமரஸா. ஹரிபோல். கண்டிப்பா. ஸோ அது மாரி இந்த ஒரு பாஸ்ட் டைமும் அப்படிதான். என்னன்னா அவங்க வந்து டஸ்ட்பின்ல அதாவது அவங்க வீட்ல வந்துட்டு ஒரு ஸ்டடி ரூம் இருக்குல்ல, அந்த ஸ்டடி ரூம்ல இருக்கிறவரு டஸ்ட்பின்ல போட்டுருவாங்க. அப்புறம் ரொம்ப நாள் அத பார்க்க மாட்டாங்க. ஆனா அவங்க மனைவி என்ன பண்ணாங்கன்னா, அந்த புக்க எடுத்து அந்த கபோர்ட்ல வச்சுட்டாங்க. அவங்க படிக்கிற கபோர்ட்ல. அப்போ வந்து அந்த அவங்க மனைவி கொஞ்ச நாள்ல இறந்து போயிடுறாங்க. கொஞ்சம் வருஷங்கள்ல. அப்ப இவங்க தனிமை இருக்கா, அப்ப வந்து அவங்க ஷெல்ஃப்ல பார்க்குறாங்க. இந்த புக் இருந்தது. அப்ப இந்த புக்க நம்ம எங்க வாங்கணும்ன்னும்போது, இந்த மாரி ட்ரெயின்ல ஒருத்தவங்க குடுத்தாங்களேன்னு, சரி அத எடுத்து படிக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஒண்ணும் புரியல. அப்போ சரின்ட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாரி இஷ்கான்லாம் போட்டிருந்ததா புக்ல. சரின்ட்டு அந்த பக்கத்துல நியர்பை இஷ்கான்ல போய் கேட்குறாங்க. அப்ப அவங்க வந்து அவங்கள நல்லபடியா சத்சங்ல இணைக்கிறாங்க. அவங்க ஒரு பெரிய டிவோட்டியா வராங்க அப்படின்னு. அதனால என்னன்னா, புக்க இப்ப வேணான்னு கூட சொல்லுவாங்க சிலவங்க. ஆனா, ஒரு காலகட்டத்துல அந்த புக் வந்து அவங்கள நல்லபடியா ஏன்னா கிரந்தம்ன்றது ஏதோ சும்மா கிடையாது. பகவானோட உபதேசம் பகவத்கீதையில ஒருத்தவங்க வீட்டுக்கு போகுதுன்னா சும்மா கிடையாது. பகவான் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. இவங்க வீட்டுக்கு நான் போகணும்னு. ஏன்னா ப பகவான் வந்து கிரந்த மூலியமா தானே இருக்காங்க. கிரந்த ரூபத்துல. அதனால அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. சரிங்களா? ஆரம்பத்துல அது கண்டிஷன் சொல்லுக்கு புரியாது. ஆனா, அதையும் அந்த அலட்சியத்தையும் பகவான் வந்து பொறுத்துக்கிறாங்க. இப்ப நம்ம யாராவது ஒருத்தவங்க வீட்டுக்கு போறோம், நம்மள அலட்சியப்படுத்துறாங்கன்னா, நம்ம திருப்பி போவோம்னா போமாட்டோம். ஆனா பகவான் வந்து பொறுமையா பார்ப்பாங்க. சரியா வெயிட் பண்ணி. ஆனா ஏதாவது ஒரு காலகட்டத்தில அந்த சோல் வந்து அந்த புக்க வந்துட்டு ஸ்வீகரிப்பாங்க அப்படின்னு. சரிங்களா? கிரந்தத்த. ஸோ அதான் நம்ம லெசன லேர்ன் பண்றோம். ஸோ அதனால அ கிரந்தம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அத வந்து நம்ம எல்லாருக்கும் விநியோகம் பண்ணணும் அப்படின்றது. ததாதி ஆர்வத்தோட குடுக்கறது, ஆர்வத்தோட பெறுறது அப்படின்னு. அதேமாரி இப்ப புஷ்பம் மத்தாஜி, ஜானகிராமன் பிரபுஜி இல்லாம அவங்களோட ரியலைசேஷன் ரொம்ப அழகா குடுத்தாங்க. சரிங்களா? பிரசாதம், புக் டிஸ்ட்ரிபியூஷன் இதெல்லாம் மஸ்ட். இதெல்லாம் தான் இஸ்கான்ல வந்து நம்மள வந்து பிணைச்சி ஒழுங்கா அழகா பக்தியில கொண்டு போற விஷயங்கள். சரிங்களா? அப்புறம் ஞாயிறு விருந்து மற்றும் திருவிழாக்கள் மூலம் பிரசாதம் பரிமாற்றம். கண்டிப்பா சண்டே ஃபீஸ்ட்னா எல்லாம் அடி போவோம் இல்லையா? அது நல்லாருக்கும். நல்ல சிறப்பா நான் பொதுவான நாள்ல வந்துட்டு ஒரு சிம்பிள் பிரசாதமா இருந்தாலும், சண்டே அன்னைக்கு நல்ல ஃபீஸ்ட்டா இருக்கும். அது மாரி இப்ப பிரபுஜி சொன்ன மாரி தான். அ மாயாப்பூர்ல கூட சுத்தி பார்த்தீங்கன்னா, நெறைய வந்து உணவு இல்லாம சிரமப்பட்டாங்க, கிராமங்கள்லலாம். அப்ப பிரபுபாத பார்த்துட்டு குரு மகாராஜ்ட்ட சொன்னாங்களாம். "நீங்க வந்து இங்க சுத்தி ஒரு சர்டன் கிலோமீட்டர்ஸ் சரிங்களா? அதுவரைக்கும் யாரும் பசின்னா என்னன்னே தெரியாம இருக்கணும். அந்த அளவு பிரசாதம் நீங்க விநியோகம் பண்ணணும்." அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் குரு மகாராஜ் வந்து மாயாப்பூர்ல பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி சுத்தி உள்ள கிராமங்கள்ல யாரும் பசியோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பிரசாதத்த அழகா விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்குறோம். அதுதான் குரு சொல்லி அத அப்படியே செய்யணும். அதுதான். அதே மாரி இப்போ நம்ம மேங்களூர் இஸ்கான்லயும் அது மாதிரி சுத்தி இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. எல்லா இஸ்கான்லயுமே கொடுக்குறாங்க எனக்கு. ஆமா மாதாஜி. கண்டிப்பா. ஸ்கூல்ஸ்ல கண்டிப்பா. இதுவும் கொடுக்குறாங்க. ஆமா, இது சுத்தி இருக்க ஏழைகளுக்கும் ஆமா. கொடுக்குறாங்க. கண்டிப்பா, நீங்க கண்டிப்பா. இப்ப காலையில சொல்றாங்க பார்த்தாச்சு, வெளியில இவ்வளவு பேக்கெட் ம், வாங்கிட்டோம் பிரசாதம் அப்படின்னு ம், சொல்றாரு. ம். அந்த 4:30க்கு ஆ, ஆரத்தி டைம்ல சொல்றாரு ஆ, பார்த்தாச்சு. ஆ, எவ்வளவு பிரசாதம் வெளியில அனுப்புறாங்க ஆ, பெங்களூர் நம்ம இன்ஸ்டான்ல சொல்றாங்க. ஆ, ஆ. மேங்களூர் இஸ்கான்ல. ம். சரி. அனௌன்ஸ் பண்றாங்க அது. அனௌன்ஸ் பண்றாங்களா அத? ஹரிபோல் மாதாஜி. ஆமா. ஹரே கிருஷ்ணா. பிரணாஸ் மாதாஜி. ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. மாதாஜி சொன்ன மாதிரி பெங்களூர் இஸ்கான்ல ஆ. ஸ்கூலுக்கெல்லாம் அந்த ஸ்கூலுக்கு பசங்களுக்கெல்லாம் கொடுத்து அனுப்புறாங்க சாப்பாடு. அவங்க ஆமா. அண்டர்டேக் ஆமா. பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஆ. கொடுத்துருக்கேன், நான் பார்த்துருக்குறேன், ஆமா. அனுப்புறாங்க.
ஸ்கூலுக்கு அது வந்து பிரசாதம் மட்டும் இல்ல, பகவத்கீதை புக் எல்லாமும் குடுக்குறாங்க இப்பல்லாம். நெறைய இப்போ டிவோட்டி. தமிழ்நாடுல கூட ஆமா. இந்த ஸ்லீப்பர்ஸ்க்கெல்லாம் கூட கரெக்டா காலை 7 மணிக்கெல்லாம் அவங்க அ, இருக்கிற ஏரியாவுக்கு டிஃபன் ஆ, கொண்டாந்து குடுத்துருவாங்க. ஆ, ஒரு ஏரியால. கண்டிப்பா. அதே மாரி தான். அதே அ, மாரி ரெடி பண்ணி ஆமா, ஃப்ரீயா குடுக்குறாங்களா? அது ஆமா. ஏதோ கான்ட்ராக்ட்டான்னு நமக்கு தெரியாது. குடுத்தத தெரியாது. நான் பார்த்தேன். ஆனா குடுத்தது பார்த்துருக்கேன். ஹரி போல் பிரபுஜி. கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கிருஷ்ண ஜெயந்திக்கு எல்லாம் போட்டி எல்லாம் வைக்கிறாங்க ஸ்கூல்ஸ்ல போய் இங்க அருப்புக்கோட்டை வச்சுட்டாங்க. ஆ, டாலர் சென்டர் தானே, சின்ன ஊர் தானே, ஆ, ஆ, பெரிய ஊர் ஆ. நடத்தி அந்த பிள்ளைகளுக்கு வந்து பகவத்கீதை வந்து பிரைஸ் கொடுக்குறாங்க. ஹரி போல். கிருஷ்ணா ஆ. புக்கு இந்த மாதிரி சின்ன புக்கு எல்லாம் ஓகே. கொடுக்குறாங்க. ஆ, சில பேர் கத்துக்கிட்டாங்க மாதாஜி. ராதையா வேஷம் போடுறவங்க கிருஷ்ணாவை வேஷம் போடுற நல்லா ஆ, செய்வாங்க மாதாஜி. ஆ. நிறைய கண்டிப்பா ஸ்கூல்ஸ்க்கு கூட மாதாஜி. ஆமா. பாகியராஜ் இங்கேயுமே மாதாஜி நாங்கெல்லாம் கூட வந்து ஆ, பகவத்கீதை வாங்கி கொடுத்துருக்கோம் நிறைய. ஆ. ஹரே கிருஷ்ணா. மேங்கோ ஸ்டான்லயும் இப்ப சேலஞ்சஸ் இருக்கு. இது ஜென்மாஷ்டமி சேலஞ்சஸ். எல்லாரும் அவசியம் ஜாயின் பண்ணுங்க. ஹரி போல். தேங்க் யூ மாதாஜி. ஆமா, அதுல ஜாயின் பண்ணிட்டாங்களா மாதாஜி? அது கேட்கல. கேட்கலாம் நம்ப கிளாஸ் முடிஞ்சுட்டு. சரிங்களா? அது மாரி நம்ம வந்துட்டு நல்லபடியா நம்மள என்கேஜ் பண்ணிக்கணும். அழகா இப்ப அதுவும் சொன்னாங்க. சரிங்களா? பொதுவாவே மேங்களூர் இஸ்கான், மாயாப்பூர் இஸ்கான் எல்லா இஸ்கான்லயும் இந்த 6 விஷயங்களும் கண்டிப்பா 99% ஃபாலோ பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அ ஞாயிறு விருந்து. பக்தர்கள் சங்கம் ஒரு சாதாரண மனிதனின் உறங்கி கிடக்கும் கிருஷ்ண உணர்வை விழிப்படைய செய்கிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? பக்தர்களோட சகவாசம் நம்மள என்ன பண்ணும்னா, கிருஷ்ண உணர்வுல நம்மள தட்டி எழுப்பும். அப்படி வந்தவங்க தான் நம்ம எல்லாரும். சரிங்களா? ஆரம்பத்துல வந்துட்டு ஏதோ ஒரு கிளாஸ் அப்படின்னு நினைச்சுட்டு வருவோம். ஆனா பார்த்தீங்கன்னா, நமக்குள்ளார இவ்ளோ இனிமையான கிருஷ்ண உணர்வு இருக்கா? பகவானுக்கு எனக்கு இவ்ளோ இனிமையான உறவு இருக்கா? ஓ! இந்த மாரி ஒரு அசோசியேஷன் இருக்கா? ஏன்னா வெளியில போயிட்டு நீங்க பார்த்தீங்கன்னா, போட்டி, பொறாம, நீ நான் தள்ளுறேன் உன்னைய, நீ நீ என்னைய தள்ளுறியா? நீயா? நானா? எல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடியும். இல்லைங்களா? ஒரு கண்லயே பார்க்கலாம். ஒரு ஒரு நெகட்டிவ் இது. ஆனா வந்து, இப்ப நம்ம பக்தர்கள் அசோசியேஷன்ல வந்துட்டோம் அப்டின்னா, எல்லாரையுமே வந்துட்டு நம்ம எப்படி பார்ப்போம்னா, கிருஷ்ணாவோட டிவோட்டி. நானும் பக்தி பண்ணணும், மத்தவங்களும் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். அ அந்த மாரி நம்மளுக்குள்ளார அந்த அந்த வைப்ஸே நம்மள என்ன பண்ணும் அப்டின்னா, ஹேப்பியா நம்மள வந்து முன்னேற்றம் அடைய வைக்கும். சரிங்களா? கண்டிப்பா யாருக்கெல்லாம் வந்து கிருஷ்ண உணர்வோட அந்த பக்தர்கள் சங்கத்துல, இஸ்கான்ல அந்த இனிமை தெரிஞ்சிருச்சோ, அவங்கலாம் ரொம்ப ஸ்திரமா வந்து பக்தில வந்து ப்ராக்ரஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஏன்னா ஜட உலகம் வந்து எப்படி இருக்குன்னா, ரொம்ப போட்டி பொறாமையோட, நான் எனதுன்ற அகங்காரத்தோட, சிரமத்தோட இருக்கும். ஆனா, ஒன்ஸ் நம்ம இந்த சத்சங்ல வந்து இணைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, பக்தர்கள் குழாம்ல, நமக்கு அதெல்லாம் வந்துட்டு அ உணரவே மாட்டோம். அந்த வெளியில உள்ள அந்த மாயா சக்தியில இருக்கிற அந்த சிரமங்கள். நம்மளுக்கு இது வந்து ஒரு ஷெடேஷன் மாரி. சரிங்களா? அதெல்லாம் நம்மள பாதிக்கவே பாதிக்காது. அப்படியா? சரி ஓகே. அதெல்லாம் டெம்பரரி தான். ஓகே. நீ எனக்கு கெட்டது பண்ணியா? நான் நல்லது பண்றேன் போ. அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்ம வந்து நம்ம நான் என்னோட பக்தி எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நல்லபடியா ப்ராக்ரஸ் பண்ண ஆரம்பிச்சுருவோம். அந்த நிலைக்கு நம்ம வந்து வரணும் அப்படின்னா, ஆ நம்ம வந்து இணைஞ்சிருக்கணும் சத்சங்ல. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல். இதான் நம்ம பார்க்கிறது. இதில வந்து தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் வந்துட்டு இருக்கு. அப்புறம் முக்கியமா வந்து கனிஷ்க அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம அடுத்த கிளாஸ்ல நல்லபடியா நம்ப பார்ப்போம். சரிங்களா? வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபையவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ கிருஷ்ண பிரபாத்.